सिद्धि विनायक मूर्ति की जय। गोपिका जीवन स्मरण गोविंद गोविंद जानकी कांत स्मरण जय जय राम राम हर हर नमः पार्वती पतये हर हर महादेव श्री सद्गुरु स्वामिनः जय। आंजनेय स्वामिनः जय। सदा बाल रूपापि विघ्नाद्रिहंत्री महादंति वक्त्रापि पंचास्यमान्या विधीन्द्रादि मृग्या गणेशाभिधामे विधत्तां श्रियं कापि कल्याणमूर्तिः श्यामा काचन चंद्रिका त्रिभुवने पुण्यात्मनामानने सीहिमा शून्य कवित्ववर्षजननी याः कापि कादम्बिनी महाराराति मनो विमोहन विधौ काचित्तमः कंदली कामाक्ष्याः करुणा कटाक्षदघधी कामायमे कल्पतां शारदा शारदां भोजवदना वदनाम्बुजे सर्वदा सर्वदास्माकं सन्निधिं सन्निधिं क्रियात् श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादशंकरं लोकशंकरं सदाशिवसमारंभां शंकराचार्यमध्यमां अस्मदाचार्यपर्यन्तां वंदे गुरुपरंपरां अपारकरुणासिंधुं ज्ञानदं शांतरूपिणं श्री चंद्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं यदीयाङ्घ्रिचिन्तासुपूता च वाणी यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यं तमेवेन्दुचूडाख्यदिव्यावतारं मनोवाक्शरीरैः गुरुश्रेष्ठमीडे सदात्मध्याननिरतं विषयेभ्यः पराङ्मुखं नौमि शास्त्रेषु निष्णातं चन्द्रशेखरभारतीं दोहर्भिर्युक्ता चतुर्भिः स्फटिकमणिमयीं अक्षमालां दधाना हस्तेनैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण भासा कुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभा भासमाना असमाना साहामे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना जन्माद्यस्य यतोऽन्वयात् इतरतश्च अर्थेषु अभिज्ञस्वराट् तेने ब्रह्महृदाय आदिकवये मुह्यन्ति यत्सूरयः तेजो वारिमृतां यथा विनिमयः यत्र त्रिसर्गो मृषा धाहम्ना स्वेन सदा निरस्तकुहकं सत्यं परं धीमहि निगमकल्पतरोः गदितं फलं शुकमुखात् अमृतद्रवसंयुतं पिबत भागवतं रसम् आहादयं मुहुरहो रसिकाः भुवि भावुकाः यं प्रव्रजन्तमनुपेतमपेतकृत्यं द्वैपायनः विरहकातर आजुहावा पुत्रेति तन्मयतया तदवोभिनेदुः तं सर्वभूतहृदयं मुनिम् आनतोऽस्मि कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजाङ्घ्रये कृष्णाय वासुदेवाय हरये परमात्मने प्रणतक्लेशनाशाय गोविन्दाय नमो नमः
यो हन्तः प्रविश्य मम वाचमिमां प्रसुप्तां सञ्जीवयत्यखिलशक्तिधरस्वधाम्ना अन्यांश्च हस्तचरणश्रवणत्वगादीनि प्राणान् नमो भगवते पुरुषाय तुभ्यं पीताम्बरं करविराजितशङ्खचक्रकौमोदकीसरसिजं करुणासमुद्रं राधासहायम् अतिसुन्दरमन्दहासं वाहतादयेशमनिशं हृदि भावयामि तत्ते प्रत्यग्रधाराधरललितकदायावदीकेऽधिकारं लावण्यस्यैकसारं सुकृतिजनदृशां पूर्णपुण्यावतारं लक्ष्मीनिःशङ्कदीनानिलयनम् अमृतस्यन्दसन्दोहमन्तस्यञ्चत्सञ्चिन्तकानां वपुः अनुकदये मारुतागाधनाथ श्रुतिस्मृतिपुराणोक्तधर्मघोषणनिस्तुलं भक्तवात्सल्यजलधिं पूर्णानुग्रहकारिणम् उपन्यासमहारत्नम् अज्ञातकटुभाषणम् अनन्तरामयोगीन्द्रम् मद्गुरुं श्रेयसे भजे मुहुकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजम् त्रयम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदैवतं विराजन्तं त्रिनयने वल्लीसेनापतिं प्रभुं वाञ्छितार्थप्रदं वन्दे षण्मुखं कुलदैवतं बुद्धिर्बलं यशो धैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं वाक्पटुत्वञ्च हनुमत्स्मरणात् भवेत्। ऊहूनिरिच्छुवर् वैत्तुगण्भुतूण्णाट्टि उरोमं मेन्द ஒன்பது வாசல் தாகானுடை குரம்பை பிரியும் போது உந்தன் சரணமே சரணம் என்றிருந்தேன் தேனுடை கமலத்திருவினுக்கரசே திருகி குள்மா நெடுங்கடல் கிடந்தாய் நாகானுடை தவத்தால் திருவடி அடைந்தேன் நைமிஷாரண்யத்துடைந்தாய் ஸ்ரீஹரியே நமஹ ராதா ருக்மிணி சத்யபாமா சமேத ஸ்ரீ கோபாலகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ குரு பவன புரேஷாய நமஹ சத்குரு சரணாரவிந்தாப்யாம் நமஹ வாக்தேவ்யை நமஹ ஓம் ஹனுமதே நமஹ ஸ்வஸ்த்யஸ்து சமஸ்த சன்மங்களானி சந்து சமஸ்தைஸ்வர்ய ப்ராப்திரஸ்து ஸ்லோகைகதேஷ ஸ்ரவண பட்டன மாத்ரேண வக்துஷ்ச ஸ்ரோஹோத்ரீணாம் தர்மாதி நிகித புருஷார்த்த சித்திப்பிரதே சமஸ்தகலிகல்மஷாபனோதன பட்டுதரே ஸ்ரீமத் பாகவதே மகாபுராணே பாரமஹம்ஸ்யாம் சம்ஹிதாயாம் அத்ய வர்த்தமான கதா பிரசங்கஹ பூர்வகதா சங்கிரஹஶ்ச ஸ்ரீஹரயே நமஹ ஸ்ரீஹஸ்பதியான ஸ்ரீ குருவாயூரப்பனுடைய பரமானுகிரக விசேஷத்தால் நடந்து வரக்கூடிய இந்த சிரவண யஜ்யத்தில் பூர்வ சரித்திரத்தில் மகாத்மா வரதயோகீஸ்வரர் சரித்திரத்தை பிரம்மனிஷ்டால் பரீட்சத்துக்கு கங்கா தீரத்தில் உபதேசம் பண்ணி வர முதல் ஜென்மாவில் ரிஷபதேவருடைய 100 பிள்ளைகளில் மூத்தவராக இருந்து 10,000 வருஷங்கள் ராஜ்யத்தை பரிபாலனை பண்ணிட்டு கர்மானுஷ்டானத்தால் மனஸ்த பரம சித்தி ஏற்பட்டு பகவானுடைய ஸ்வரூபத்தை திருப்பி திருப்பி ஹிருதயத்து தரிசனம் பண்ணி 24 மணி நேரமும் பகவத் தியானமாக இருக்கணுங்கிறதுக்காக ராஜ்யத்தை அதனுடைய 5 பிள்ளைகளுக்கு விபாகம் பண்ணி கொடுத்துட்டு அவ மாட்டில் மனுஷால் போக முடியாத ஒரு இடம் இந்த கண்டகி நதி தீரத்தில் அந்த பிரதேசத்திலேயே இருக்கக்கூடிய சில மிருகங்கள் மாத்திரம்தான் அங்கே சஞ்சாரம் பண்ணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல புலஸ்தர் புலகர்லாம் இருந்து
தபஸ் பண்ண ஆசிரமத்தில் போய் அங்கே ஆயிரக்கணக்கான வருஷங்கள் பகவானை ஆராதனை பண்ணுறபோது ஒரு மான் மேலே ஆசை ஏற்பட்டு அந்த மான் மேலே கருணை தான் இந்த கருணை ஆசையாக மாறிவிடுத்து. அதனால் அடுத்த ஜென்மா மான் ஜென்மாவை எடுக்கும்படியாக வந்துவிட்டு கடைசி தருணத்தில் மானை நினைச்சின்றே சரீரத்தை விட்டதுனால அடுத்த ஜென்மா மான் ஜென்மாவாக ஏற்பட்டு பூர்வ ஜென்மாவுடைய ஸ்மரணம் மாத்திரம் பகவானுடைய கிருப்பையால் விட்டு போகாமல் இருந்ததுனால மானாக திறந்த பொழுது கூட ரொம்ப மனசில் நிர்வேதத்தோடு இப்படி ஒரு ஜென்மாவை நாம இழுத்து விட்டு நிட்டோமே, யார்த்தையும் பேசப்படாது பழகப்படாது சங்கம் வாழ்ந்தாம்னு சொல்லி பெத்த தாயார்ட்டு கூட பழகாமல் காலஞ்சிரம் என்ற பர்வதத்திலிருந்து கால் நடக்க முடிஞ்ச உடனே அங்கேருந்து ஓடி புலகாஷ்டிரமத்துக்கு ஓடி வந்து அங்கே மகான்கள் மூலமாக பகவத்குணத்தை கேட்டு சரீரத்தை எப்போ விடப்போகிறோம்னு காத்திருந்து கண்டகி நதியில் இறங்கி முன்கால் ரெண்டையும் கூப்பி அப்படி கையாட்டமாக வச்சுருந்து அஞ்சலியாக பண்ணிட்டு பாதி சரீரம் ஜலத்துக்குள்ளே பாதி சரீரம் வெளியில அந்த மாதிரி ஒரு நிலையில் உரத்த குரலில் பகவானை நமஸ்காரம் பண்ணிட்டே சரீரத்தை விட்டாள். மூணாவது ஜென்மா அங்கிர வம்சத்தில் வந்த ஒரு பிராமணருக்கு ரெண்டு பத்னிகள், மூத்த பத்னி மூலமாக ஒரு 9 பிள்ளைகள் பிறந்தார்கள். இளையாளுக்கு ரெட்ட குழந்தைகளாக ஒரு ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் பிறந்தது. அதில் ஆண் குழந்தையாக பிறந்தவர் தான் முதல் ஜென்மா அவர் பரதராக இருந்து, ரெண்டாவது ஜென்மா அவர் மானா பிறந்து, மூணாவது ஜென்மா கடைசி சரீரம் பிராரப்த கர்மாவை தீர்த்து கொள்றதுக்காக இந்த பிராமண குடும்பத்தில் வந்து பிறந்திருக்காருன்னு பெரியவாள்லாம் சொல்கிறாள். பூர்வ ஜென்மாவுடைய ஸ்மரணம் அப்படியே இருந்ததுனால இந்த குழந்தை யார்த்தையும் பழகிறது இல்லை, சங்கம்னா பயம், தன்னை சேர்ந்தவாளுடைய சங்கம்னா ரொம்பவே பயம். ஊரில் 4 பேர் பார்க்கக்கூடிய சமயத்தில் சிவடு நாட்டமா குருடு நாட்டமா ஊமை ஆட்டமா பைத்தியம் ஆட்டமா அப்படிகள்லாம் காட்சி அளிக்கிறாள். இந்த குழந்தைக்கு உபநயனம் பண்ணி வச்சா காயத்ரி உள்ள போன உடனே தோஷம் நிவர்த்தி ஆகும்னு நினைச்சுண்டு உரிய காலத்தில் உபநயனம் பண்ணி வச்சார் தகப்பனார். ரெண்டு ரிதுக்கள், வசந்த ரிது கிரீஷ்ம ரிது, சித்திரை வைகாசி ஆனி ஆடி 4 மாத காலம் காயத்ரிய ஸ்வரசுத்தமாக சொல்லி வைக்கிறதுக்கு பிரயத்னம் பண்ணி அந்த பிரயத்னம் பலிக்கலை. அதாவது அப்பா வருத்தப்படுவரே காயத்ரி சரியாக சொல்லலை அப்படின்னா அப்பா வருத்தப்பட போகிறாரே நாம் இறங்கி வந்துட்டா நமக்கு பெரிய வருத்தம், மறுபடியும் ஜென்மா வந்துடுமே. அதனால் அந்த காயத்ரிய தப்புந்தவருமா ஜெயிச்சுட்டாளாம். 4 மாதம் சொல்லி கொடுத்தப்புறம் கூட தப்புந்தவருமா ஜெயிச்சுட்டாள். இந்த தாபத்திலேயே சரீரத்தை இழந்துவிட்டார் தகப்பனார். உடனே தன்னுடைய 2 குழந்தைகளையும் மூத்தாளுடைய பொறுப்பில் விட்டுவிட்டு இடையாள் உடன்கட்டை ஏறிவிட்டாள். ஏன்னு கேட்கறதுக்கு ஆள் இல்லை, சரீரம் பிராரப்த கர்மாவால் வளர்ந்துட்டு இருக்கு. ஊரில் இருக்கிறவா எல்லாரும் இவருடைய பெருமை தெரியாமல் வேலை கொடுப்பாள். வேலை கொடுத்தா நான் எதுக்கா செய்யணும்னு கேட்க மாட்டார், கொடுத்த வேலையை செய்வார். அந்த ஒன்றும் அப்ளிகேஷன் மைண்ட் கிடையாது. வெயிலையும் மழையிலையும் குளிர்லையும் பனியிலையும் அப்படியே போய் வெட்ட வெளியில் நிற்பாள். வெயில் மேலெல்லாம் சூடு விழும், அதே மாதிரி பனி கொட்டுற போது காத்தால 3 மணிக்கு மார்கி மாதத்தில் பனி கொட்டும், நல்ல ஐப்பசி அடமழை பெய்கிற போது மேலே ஒரு எந்த விதமான ஒரு போர்வையும் இல்லாமல் அவர் மாட்டில் போய் மழைக்கின்றது நிற்பர். சரீரத்தை இப்படியெல்லாம் போய் வருத்தி எடுத்திருக்காள். கிடைக்கக்கூடிய ஆகாரம் தற்செயலாக கிடைச்சாலும் யாசகமாக கிடைச்சாலும் அது சொல்பமாக இருந்தாலும் அதிகமாக இருந்தாலும் ருச்சியாக இருந்தாலும் வாயிலே வைக்க முடியாமல் இருந்தாலும் அது அமிர்த மாட்டமாக ஏற்றுப்பாடாம். ஊரில் இருக்கிறவா எல்லாரும் வேலை வாங்குகிறாளே, நாமும் வேலை வாங்கணும்னு அண்ணாக்களும் வேலை வாங்கினாள். வயலில் அறுவடை காலத்தில் பட்சிகள் மிருகங்கள்லாம் தானியத்தை கொத்தாமல் இருக்கிறதுக்காக இவரை காவலுக்காக அங்கே ஒரு பாறாங்கல்ல உட்காந்து வச்சுட்டாள். வீராசனம் போட்டு இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கிற பொழுது இவருக்கு காலத்துடைய கதியே தெரியாது. அடுத்த அறுவடை வந்துடும், இவர் அங்கேயே இருப்பார். சங்கியாலம் ஆச்சுன்னா திரும்பி ஆற்றுக்கு போகலாம், நாளை காத்தால வருவோம், அந்த மாதிரி ஸ்மரணமே இல்லை. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் தான் திருடர்களுடைய தலைவன் ஒருவன் வாமாச்சார மார்க்கத்தால் அம்பாளை ஆராதிச்சு குழந்தை அடையணுங்கிறதுக்காக ஒரு நரபலி கொடுக்கறதுக்கு ஒரு ஆடை ஏற்பாடு பண்ணியிருந்தான். அவன் ஏதோ தப்பி ஓடி போயிட்டான். அவன் ஸ்தானத்தில் வேற ஒருத்தர் வேணுமே, இவர் தான் தகுந்த பலிக்கு தகுந்த ஒரு நபர்னு தீர்மானம் பண்ணி இவரை கயிறால் கட்டி அழிச்சுன்னு வந்த அந்த திருடர்கள்லாம், என்னை எதுக்கு அழைச்சிட்டு போகிறேன், எங்கே அழைச்சிட்டு போகிறேன், உங்களுக்கு எனக்கு என்ன சம்பந்தம், ஒரு வார்த்தை கேட்கல, ஏதோ இப்படி ஒரு பிராரப்தம் இருக்கப்பட்டிருக்குன்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க. இவருக்கு நல்லா தைலஸ்தானங்கள்லாம் பண்ணி வச்சு அதுக்கு மேலே புஷ்பஹாரத்தை சாத்தி பொன்னாடியை போத்தி நல்ல சந்தனத்தெல்லாம் பூசி பட்டு வஸ்திரங்கள்லாம் உடுத்திக்க முடியாது செஞ்சு அலங்காரம் பண்ணாள். அடுத்தாப்புல சிரச்சேதம் பண்ணோம். ஆனால் அம்பாள் விட்டுடுவலா,
விக்கிரகத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் பிரத்யட்சமாக ஆவிர்வவிச்சு கால்மாட்டில் இருக்கக்கூடிய கூர்மையான கத்தி எடுத்து அத்தனை திருடர்களையும் தலையை சீவி பந்தாடி விட்டாளாம். சிறக்கந்து கதீதையாக மகான்களுக்கு அபச்சாரம் பண்ணும் நினைச்சா உன் மேல பூர்ணமா அப்படியே வந்து பூமராங்காகும். காட்ஸ்னேன ஆத்மனே பல தீகி மிருத்து எழுத்தாப்பில் வர மாதிரி இருக்கு. கத்தியை வச்சிருக்கான், கூர்மையான கத்தியை அதை தீட்டின்னு இருக்கான். இப்போ பேசாமல் இருந்தாரே என்ன, பகவான்கிட்ட போய் பரம பக்தி பண்ணி சரீரத்தை மறந்து பகவத் ஸ்வரூபத்திலேயே லயிச்சிருக்கக்கூடிய மகான்களுக்கு இது ஒன்றும் ஆச்சரியம் இல்லைன்னு விட்டாள். இது வந்து பைத்தியம் கூட இப்படி ரியாக்ட் பண்ணாமல் இருக்கலாம், தனக்கு உயிருக்கே ஆபத்து வந்தால் கூட தெரியாமல் இருக்கலாம். பைத்தியம் இல்லை ஞானின்னு சொல்கிறதுக்காக மேலே ரகுகணனுக்கு உபதேசம் பண்ண கதையை மேலே சொல்கிறாள். நேத்திக்கு ஒரு டெக்னிக்கல் பிளிச்சு வந்ததுனால ஒரு மணி நேரத்துக்கு மேலே சொல்ல முடியல. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் நான் சொல்லி இருந்துட்டேன், அப்புறமா தான் கிளிச் இருக்குன்னு தெரிஞ்சுது. ரொம்ப பேர் பக்தர்கள்லாம் இந்த தொடர்ச்சி வேணும் லிங்க் வேணுங்கிறதுனால ரகுகணனுடைய சரித்திரத்திலேருந்து மறுபடியும் ஆரம்பித்து பார்க்க போகிறது. சிந்து தேசத்துக்கும் சௌவீர தேசத்துக்கும் தலை வந்தவன். அவன் சாங்கியயோகத்துடைய சூக்மத்தை கபில முனிவர் மூலமாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டு பல்லக்கில் போயின்னு இருக்க இக்ஷுமதிங்கிற நதியுடைய தீரத்தில் பல்லக்கு போயின்னு இருக்கு. ஒரு 12 பேர் பல்லக்கு தாங்குற, 12 பேருங்கிறது பாகவதத்தில் இல்லை. எனி நம்பர் டிவிசிபிள் பை 4. 12 முன்னாடி 6, பின்னாடி 6, முன்னாடி இருக்கக்கூடிய 6ல் இடது பக்கம் 3 பேர், வலது பக்கம் 3 பேர். அப்படி பல்லக்கை தூக்கிட்டு போயின்னு இருக்காள். அதில் ஒரு ஆளுக்கு ஏதோ கொஞ்சம் உடம்பு முடியாமல் போயிடுச்சு. அவர் ஸ்தானத்தில் வேற யாராவது ஒருத்தரை நியமனம் பண்ணி ஆகணும். இந்த 12 பேரும் ஒழுங்காக தூக்குறாளான்னு ஓவர்சீ பண்ணுறதுக்கு ஒரு சூப்பர்வைசர், சப்ஸ்டிடியூட் ஏற்பாடு பண்ண வேண்டிய பொறுப்பும் சூப்பர்வைசர் சேர்ந்தது. இப்படி ஆள் குறையிறதேன்னு தேடின் இருக்கிற போது நன்னா ஆஜானுபாவாக தாட்டியாக இருக்கக்கூடிய பரதயோகீஸ்வரரை பார்த்தாள். இவர் தான் காடமாடை போல கழுதியை போல சுமையை தாங்கிறதுக்கு இவர் தான் சரியான நபர்னு சொல்லி பல்லக்கு தூக்கும்படியாக செஞ்சாலாம். எந்த மகான பல்லக்கில் வச்சு பவனி அழிச்சுன்னு வரணுமோ அவரை போய் ஒரு ராஜாவுடைய பல்லக்கை தூக்கும்படியாக செஞ்சுட்டாளே, ரொம்ப தாபத்தோடு பேசுகிறாள் பிரம்மனிஷ்டாள். அத சிந்து சௌவீரபதேகே ரகுகணஸ்ய விரஜதா இக்ஷுமத்யாஸ்தடே தத்குலபதினா சிபிகாவாக புருஷாங்வேஷன சமயே தெய்வேன உபசாதிதா சத்விஜவலக உபலப்தா ஏஷபீவாயுவா சம்கனனாங்கக கோகலவது துரம் ஓடும் அலம் இதி பூர்வவிஷ்டி கிரகீதைகி சக கிரகீதா பிரசவம் அததர்கா உவாக சிபிகாம்ச மகானுபாவகா. மகானுபாவராக இருக்கக்கூடிய அந்த மகான் தூக்கினாலாம் அந்த பல்லக்கு தூக்கினாள். இப்படி ஒரு பிராரம்பம் இருக்கு. இந்த பிராரம்பத்தை கரைச்சிக்கிறதுக்காக 100 ஜென்மாவை தேடப்படாது. தூக்கினாள் இந்த ரகுகணன். முதல் ஜென்மாவில் இவர் பரதராக இருக்கக்கூடிய சமயத்தில் ஒரு மான் மேலே ஆசை வச்சாரோன்னு இந்த மான் தான் ரகுகணனாக வந்து பிறந்தார்னு வடக்கில் பிரவச்சனம் பண்ணுறவாள்லாம் சொல்கிறா. பாகவதத்தில் அதுக்கு ஒன்றும் ரெஃபரன்ஸ் அப்படி இருக்கிறதாக தெரியலை. ஆனால் தட் சீம்ஸ் டு பி அ ரீசனபிள் ப்ரிசம்ஷன். ஏன்னா அந்த மான் மகானுடைய ஒரு சங்கத்தடைஞ்சதுனால அடுத்தாப்பில் ஒரு ஜென்மா ராஜ ஜென்மாவாக போயிடுச்சு. அந்த சிந்து தேசத்துக்கும் சௌவீர தேசத்துக்கும் தலைவனாக போயின்னு இருக்கக்கூடிய ராஜாவுடைய பல்லக்கை இந்த மகானும் தூக்கிற பொழுது மகான்களுக்கு ஞானிகளுக்கு எந்த விதமான விதி நிஷேதங்களும் கிடையாது. விதிங்கிறது டூஸ் ஆஃப் கான்டக்ட், நிஷேதங்கிறது டோன்ட்ஸ் ஆஃப் கான்டக்ட், ரெண்டுமே கிடையாது. அவளுக்கு எப்படி வேணால் இருக்கலாம், பாபமே அவளை போய் ஆசிரிக்காது, புண்ணியமும் ஆசிரிக்காது. ஆனால் அந்த புண்ணியம் பாபம் எங்கே போகும்? அக்கௌண்டிங் என்ட்ரி ஆட்டமா, ஒரு டெபிட் இருந்தால் ஒரு கிரெடிட் இருந்தாலும் இல்லைன்னா புக்ஸ் பேலன்ஸ் ஆகாது. அது மாதிரி பகவானுடைய ஒரு டிஸ்பென்சேஷன்லையும் ஒரு புண்ணியமோ பாபமோ அது பலத்தை கொடுக்கணும். நான் செய்கிறேன் அப்படிங்கிற எண்ணம் கர்த்தத்துவ புத்தி இருக்கக்கூடிய நம்ம மாதிரி இருக்கக்கூடிய சாதாரண ஜனங்களுக்கு அந்த புண்ணியமும் பாபமும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இவன் பின்னாடியே தொடர்ந்து வந்துடுது. ஆனால் ஞானிகளுக்கு நான் செய்கிறேங்கிற எண்ணமே இல்லை. கர்த்தத்துவ பாவம் இல்லாததுனால, சென்ஸ் ஆஃப் டூயர்ஷிப் இல்லாததுனால இந்த புண்ணிய பாபங்கள் எங்கே போகும்? இவாழ்க்கை திரும்பி வராது. யாராவது அந்த மகான்களுக்கு கைங்கரியம் பண்ணி சேவை பண்ணி பக்தி பண்ணால் அவள்கிட்ட அந்த புண்ணியத்துடைய பலன் போய் சேரும்.
யாராவது அந்த மகான்கள் தூஷணம் பண்ணிவிட்டா பாபம் பண்ண மாட்டா மகான்கள், தவறி போய் ஏதாவது ஒரு பாபம் வந்துவிட்டா ஃபார் த சேக் ஆஃப் அகடமிக் இன்ட்ரெஸ்ட் சொல்லக்கூடிய விஷயம்தான் இது. அப்படி ஏதாவது ஒரு பாபம் அகஸ்மாத்தாக வந்து விட்டுனா தூஷணம் பண்ணக்கூடிய வாழ்த்து அந்த பாபத்துடைய பலன் போய் சேரும், அப்படி சாஸ்திரங்கள் தான் சொல்கிறது. அதனால் முடிஞ்ச முட்டும் மகான்களுக்கு ஏதாவது கைங்கரியம் பண்ணால் அவளுடைய புண்ணியம் நமக்கு பெரிய ரக்ஷையாட்டமாக வந்து சேரும். ஞானிகளுக்கு விதி நிஷேதங்கள் எதுவும் கிடையாதுன்னு பார்த்தோம். அதனால் அவள் எந்த விதமான ஒரு நியமத்தையும் அனுஷ்டிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்தாலும் எத்தனையோ ஜென்மாக்கள் பல நியமங்களை அனுஷ்டானம் பண்ணி தான் இந்த ஞான நிலையானது வந்திருக்கு. அது ஞான நிலையிலையும் தொடர்ந்து அந்த குணங்கள்லாம் அகிம்சை சத்தியம் பிரம்மச்சரியம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய நியமங்கள் தான் அது தொடர்ந்து வரும், ஞான நிலையிலையும் வரும். ஞானம் வரத்துக்கு முன்னாடி ஒருத்தன் சாதனை பண்ணுற போது இது சாதனைக்கு லட்சணம் சொல்லிட்டாள். ஞானம் வந்தவன்ட்டு இந்த குணங்கள்லாம் வந்து விட்டா இது லட்சணம், இவன் ஞானின்னு அடையாளம் தெரிஞ்சுக்கிறதுக்காக லட்சணம் அப்படின்னு விட்டாள். இந்த பரதயோகீஸ்வரர் பரிபூர்ண அஹிம்சா தர்மத்தில் நிஷ்டராக இருக்க, மனசால கூட ஒரு ஜீவனுக்கு ஒரு ஹிம்சையை நினைக்காத ஒரு ஒசந்த நிலை. அது எத்தனையோ ஜென்மாக்களாக அபியாசம் பண்ணதுனால அப்படியே வந்திருக்கு. காட்டு பிரதேசமோனோ அங்கே ஏராளமாக மிருகங்கள் பூச்சி புழு இதெல்லாம் சஞ்சாரம் இருக்குது, நெளியக்கூடிய பாம்புகள் இன்னும் பல மிருகங்கள் எங்கேயாவது அந்த பிராணிகளுடைய சஞ்சாரம் இல்லாமல் இருக்கான்னு பார்த்தா 15 அடிக்கு கிளியரன்ஸ் கிடைக்கல, 16வது அடியில் பிராணிகள் சஞ்சாரம் இல்லை. அந்த மூங்கிலை தூக்கிண்டு பல்லக்கில் இருக்கக்கூடிய ரகுகணனையும் தூக்கிண்டு மீதி பல்லக்கை தூக்கக்கூடிய வா 11 வீட்டையும் சேர்த்து இழுத்துண்டு ஒரே பாய்ச்சலாக பாய்ஞ்சு 16வது அடியில் போய் காலை வச்சார். உள்ளே இருக்கக்கூடிய ரகுகணனுக்கு தலையில் இடிச்சது. இவர் பாஞ்சத்தினால இல்லை, இந்த மாதிரி ஒரு மகான தன்னுடைய பல்லக்கை தூக்கும்படியாக செஞ்சதுனால. ஜென்னலுக்கு அந்த வட்டமாக ஒன்று இருக்கு அந்த பல்லக்கில், அதை தரந்தான். யாரிடா அது தூக்க தெரியாமல் தூக்கிறதுன்னு கேட்டாள். சாதுக்கள் பெரியோர்களுக்கெல்லாம் சேவை பண்ணவர் தான், ஏதோ காலத்துடைய விசேஷம் அப்படி பேசும்படியா செய்யறது. உபாசித்த விருத்தோபியினாள் மீதி 11 வேதம் நடுங்கின்ற 4வது உபாயம் சாமம் தானம் வேதம் தண்டம்னு சொல்லக்கூடிய உபாய சதுஷ்டகத்தில் 4வதாக இருக்கக்கூடிய தண்டத்தை பிரயோகம் பண்ண போகிறாரு ராஜா, சிக்ஷிக்க போகிறாரேன்னு பயந்துண்டு உபாய துரியாது சங்கித மனசா, நாங்கள்லாம் சரியாக தான் தூக்குறோம், சாத்வேவ வகாமஹா, புதுஷாக வந்து சேர்ந்தவன் தான் இப்படி ஏதோ எஷகடாக அப்படி தூக்கின்னு வரான், சரியாக தூக்கலேன்னு சொன்னாள். உடனே இங்கே பல்லக்கில் இருந்தபடியே பேசினாளாம் ரகுகணன். வேறு இடங்களில் போய் சொல்லுவோம், பாகவதத்தில் பெரும்பாலும் அழிச்சார்னு இல்லை, ஆனால் வேறு கிரந்தங்களில் அந்த மாதிரி இருக்கு போல் இருக்கு. இப்படி கடுமையாக கொஞ்சம் பரிகாச உக்தியாக பேசினாங்க. விபரீதமாக இவர் யுவாவாக இருக்காருங்கிறதுனால ரொம்ப வயசாகிடுச்சு, உங்களுக்கு ரொம்ப தூரமாக தூக்கினவரே, இப்போ தான் வந்திருக்கார் தூக்கிறதுக்கு, ரொம்ப தூரமாக தூக்கினவரே, தனியாக வேறு தூக்கிறேன், 11 பேர் கூட இருக்காங்கிறதுனால, அப்புறம் உடம்பு வேறு ரொம்ப கிருஷமாக இருக்குது, நல்லா திடமாக இருக்கிறதுனால கிருஷமாக இருக்குது, எல்லாத்தையும் எதிர்ப்பதுமாக சொன்னேன். வக்ரோக்தி, இது ஐரானிக்கலாக பேசுறது சர்காஸ்டிக்காக பேசுறதுன்னு சொல்கிறோமோ அதுதான் வக்ரோக்தி. இப்படி வக்ரோக்தியால் இப்படி ஊசி தைக்கிற மாதிரி தைச்சு பேசினா கூட அதை பற்றி ஒன்றும் கவலையே படலையாம் பரதயோகீஸ்வரர். ஸ்வச்சரம கதேவரே அவஸ்துனி, இது கடைசி சரீரம், இது வந்து சரீரமே ஒரு விஷயம் இல்லை, சத்தியமான விஷயம் இல்லை, அது என்றைக்கு வேணால் கீழே விழலாம், ஏதோ சரீரத்தை பார்த்து பெருமனாக இருக்குங்கிறதுனால இழப்பாக இருக்கேன்னு வக்ரோக்தியாக பேசிகிட்டு இருக்கான். நமக்கு அதுக்கும் அவன் சொல்லக்கூடிய வாக்குக்கும் ஒன்றும் சம்பந்தம் இல்லை, ஆத்மாவுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம், அதனால பேசாமல் இருந்துட்டாலும் பேசாமல் இருக்க முடியுமா, ஒருத்தன் இப்படி ஒருத்தன் காஸ்டிக்காக ரிமார்க்ஸ் பாஸ் பண்ணுறபோது பேசாமல் இருக்க முடியுமோன்னு. குருவாயிருப்பா ஒன்றை ஸ்மரணம் பண்ணின்னு பேசாமல் மௌனமாக இருந்தாலே எங்கள் பெரியவா பண்ண ஸ்தோத்திரத்தில் இத்தியாக திவக்ரோக்தி விரர்ஜிதோபி கர்வே நராஜ்யா பகுதா சபிப்ரஹா தேகே மமத்வாத்யபிமானசூன்யா த்வாஹம் சம்ஸ்மரன் நோத்தரமாக கிஞ்சித்,
நான் என்னுடையங்கிற எண்ணம் இல்லையாம் சரீரத்தில் பகவான் ஸ்மரணம் பண்ணி மௌனமாக இருந்துவிட்டாள். மறுபடியும் பல்லக்கு தொடர்ந்தது. இப்போ 20 அடிக்கு கிளியரன்ஸ் கிடைக்கல, 21வது அடியில் போய் காலை பதிச்சாள். மறுபடியும் பட்ட இடத்துலையே திருப்பி பட்டது ரகுவீரனுக்கு. மறுபடியும் ஜனாதனம் தான், யார் தான் நான் சொன்னப்புறம் கூட இப்படி தப்பாக தூக்குறது யாருன்னு கேட்டாள். பாக்கி இருக்கிற வாழ்லாம் சொன்னாள், நாங்கள்லாம் சரியாக தான் தூக்குறோம், புதுசாக வந்திருந்தால் நீங்கள் சொன்னப்புறம் கூட இப்படி தப்பாக தூக்குறோம், அவன் மாதிரி இஷ்டத்துக்கு எங்கேயோ ஒரே பாயலா ஒரே பாய்ச்சலா பாயறான் அப்படி சொன்ன உடனே அங்கேருந்து கொஞ்சம் கோபம் வந்து கொடுத்து ராஜாவுக்கு. மகானை பார்த்து பேசினாளாம், நீ நல்ல வார்த்தையாக சொல்லி ஒன்று திருத்தலான்னு பார்த்தேன், நீ ஒன்று திருந்ததா தெரியல, இன்னைக்கு நான் ஒரு சிக்ஷை கொடுக்க போகிறேன் உனக்கு, மறக்க முடியாத ஒரு சிக்ஷையாக இருக்க போகிறது, யார் எஜமானன் யார் பணியாள்னு இன்றைக்கி நிரூபணம் பண்ண போகிறேன் அப்படின்னு பேசின உடனே, யார் பண்ண புண்ணியமோ பிறந்தத்துலேருந்து யார்ட்டையும் பேசலை, பெத்த அப்பா மாட்ட ஒரு வார்த்தை பேசாத பிரபு இந்த ரகுவனுக்கு அனுகிரகம் பண்ணி உபதேசம் பண்ணும்னு திருவுள்ளம் கொண்டு விட்டார். நேத்திக்கு மகாபாரதத்தில் வரக்கூடிய நவுஷனுடைய ஒரு பேரலில் பார்த்தோம். நவுஷன் இந்திரனுடைய பதவி அடைஞ்ச இந்திராணி அடையணும்னு ஒரு தப்பான எண்ணம் வந்துடுச்சு. அவ இந்த எண்ணம் இருக்குன்னு தெரிஞ்ச உடனே ரொம்ப வருத்தப்பட்டுண்டு கவலைப்பட்டுண்டு தேவகுருவாக இருக்கக்கூடிய பிரகஸ்பதி அணுகி கேட்டாள். அவர் ஒரு உபாயத்தை சொல்லி கொடுத்தாள், ரகசியமாக இயல வேண்டிய உபாயம், சப்தரிஷிகள் தூக்கக்கூடிய பல்லக்கில் வந்தால் உங்கள் ஆசைக்கு உட்படுறேன்னு சொல்லி அனுப்பும்படியாக சொல்லி கொடுத்தார். அதே மாதிரி யாரோ ஒரு தூதாள் மூலமாக அப்படி சொல்லி அனுப்பிச்சார். இந்த இந்திராணியை அடைய போகிறோங்கிற ஒரு மோகத்தில் பெரிய பெரிய மகாபாபம் தான் உனக்கு வந்து சேர்றது, பெரிய அபச்சாரம் வராதா, மகான்களை போய் சப்தரிஷிகளை தூக்கும்படியாக செய்யலாமா, ஒவ்வொரு யுகத்திலையும் இப்படி மாறுவாள் ரிஷிகள். இப்போ நாம் சொல்லக்கூடிய ரிஷிகளுடைய பேரை சொல்லிட்டு இருக்கோம். பிராணாயாம மனத்துக்கு முன்னாடி அத்ரி பிருகு குத்ச வசிஷ்ட கௌதம காஷ்யப ஆங்கீரச ரிஷயா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அந்த இந்த கதை நடந்த காலத்தில் அகஸ்தியரும் சப்தரிஷிகளில் ஒருவராக இருந்திருக்கார். இவருக்கு சீக்கிரமாக போகணும்னு ஒரு வேகம் நவுஷனுக்கு. அவரோ முள்ள சின்ன சரீரமாக இருக்குது, குட்டையாக இருக்கார், முள்ளதான் இருக்கிறார், சர்ப்ப சர்ப்ப வேகமாக போ அப்படின்னானா. சர்ப்பங்கிறது வர்பாக யூஸ் பண்ணிருக்கான்னு நவுஷன். அவர் திரும்பி பார்த்தார், சர்ப்போபவான்னு விட்டார், நீ பாம்பா மாறுது அப்படின்னு சொல்லிவிட்டு சாபத்தை கொடுத்துட்டாள். நவுனா யூஸ் பண்ணி விட்டாள் சர்ப்ப சப்தத்தை. அந்த சாபத்தாவது தான் பெரிய ஒரு பாம்பா மலப்பாம்பா வந்து பிறந்து தர்மபுத்திரரை சந்தித்ததுனால அவள் ரெண்டு பேருக்கு ஏற்படக்கூடிய சம்பாஷணத்தால் சாப நிவிற்த்தி அடைஞ்சு பூர்வ ரூபத்தை அடைஞ்சார்னு மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய சரித்திரம். வனப்பருவாவில் ஒரு உபபருவா ஆஜகர பருவா, ஆஜகரம்னா மலப்பாம்பு கீழே ஒரு நாள் சொன்னேன், ஆஜகர பருவான்னு ஒரு உபபருவா வனப்பருவாவில் அந்த நவுஷனுக்கு சாபம் கிடைச்சிது, ரகுவனுக்கு தத்துவோபதேசம் கிடைச்சிதே, என்ன வித்தியாசம் அப்படின்னாக்க, தகாத எண்ணத்தோட மாற்றா நினைவியாக இருக்கக்கூடிய இந்திராணி அடையணுங்கிற எண்ணத்தோட போயிட்டே இருந்தான் இருந்தாலும் சாபம் அவனுக்கு. இங்கே கபில முனிவரை அணுகி சாங்கிய யோகத்தை உபதேசமாக பெற்றுக்கொள்ளணும்னு கிளம்பி போனதுனால ரகுவீரனுக்கு தத்துவோபதேசம். அது மாத்திரம் இல்லை, அங்கே அகஸ்தியரை தெரிஞ்சுண்டு வில்ஃபுல்லாக தன் பல்லக்க தூக்கும்படியாக சப்தரிஷிகளுக்கு உத்தரவு பண்ணாள். தெரிஞ்சுண்டு அபச்சாரம் பண்ணிட்டான் மகான்களுக்கு. இங்கே ரகுவீரன் தெரியாம தான், அதுவும் இவன் டைரெக்டாக ஏற்பாடு பண்ணல, அந்த சூப்பர்வைசர் ஏற்பாடு பண்ணிருக்காள் இந்த மகான பல்லக்கு தூக்கும்படியா, அது தெரியாமல் தெரிஞ்ச உடனே காலில் விழுந்து க்ஷமாபணம் கேட்க போகிறாள். அதனால் ஆட்டிடியூடினல் டிஃப்ரென்ஸை பொறுத்து ஒருத்தருக்கு சாபம் ஒருத்தருக்கு தத்துவோபதேசம். ரகுவீரனை பார்த்து பேசுகிறாள், துவயோதிதம் வியக்தம் அபிப்ரலப்தம் பர்து சமே சாத் யதி வீரபாரஹ கந்தூர் யதி சாத் நீங்க சொன்னதெல்லாம் ரொம்ப சரி, நடக்கக்கூடியவன்னு ஒருத்தன் இருந்து நடந்து போகக்கூடிய பாதைன்னு ஒன்று இருந்தாதானே நடக்கக்கூடிய சிரமம்னு ஒன்று இருக்க முடியும், தூக்கிறவன்னு ஒருத்தன் இருக்கணும், தூக்கப்படுகின்ற சிரமேன்னு ஒன்று இருக்கணும், அப்போதானே தூக்கின சிரமம் ஒன்று இருக்க முடியும். ஆனால் பருமனா இருக்கேங்கிறதுனால இழப்பா இருக்கேன்னு இப்படி வக்ரோக்தியாக பேசினேடே, விஷயம் தெரிஞ்ச பெரியோர்களெல்லாம் இப்படி பேச மாட்டாளே, சரீரத்துக்குன்னா பெருமனாக இருக்கிறது இழப்பாக இருக்கிறது, ஒரு நபருக்கு வாஸ்தவத்தில் இந்த பெருமன் இழப்பு இந்த மாதிரி
குணங்கள்லாம் உண்டா, ஆத்மாவுக்கு உண்டா, 16 விஷயங்களை சொன்னாள். பருமனாக இருக்கிறதும் இழப்பாக இருக்கிறதும் மனசுக்கு வரக்கூடிய ஆதியும் சரீரத்துக்கு வரக்கூடிய வியாதியும் பசியும் தாகமும் பயமும் சச்சரவும் ஆசையும் ஜரேன்னு சொல்லக்கூடிய முதுமையும் அதே மாதிரி பயம் அதே மாதிரி இந்திரிய சுகத்தில் இருக்கக்கூடிய வேட்கையும் தூக்கமும் நான்கிற எண்ணமும் கோபமும் அதே மாதிரி திமிரும் சுஜம்னு சொல்லக்கூடிய சோகமும் இந்த 16 இந்த சரீரத்துக்கும் மனசுக்கும் பிராணனுக்கும் இருக்கக்கூடியதாச்சே, எனக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது. ஸ்தௌல்யம் கார்ஷ்யம் வியாதயாதயஸ்ய சுற்றுட்பயம் கதிரிச்சாஜராஜா நித்ராரதிர் மஞ்சுரகம் மதசுஜா தேகேன ஜாதஸ்ய நமே பவந்திகி. எனக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது. ஜீவன் மிருதத்வம் நியமேன ராஜன்னு எனக்கு என்னமோ சிக்ஷை கொடுக்க போறேன்னு சொன்னேன். நீங்க எப்போதுமே எஜமானா இருந்து நான் எப்போதுமே பணியாளா இருந்தா நீங்க சிக்ஷை கொடுக்கறது நியாயமா இருக்கலாம். ஆனா இப்ப ஏதோ உங்களை பல்லக்க மேல உட்காத்தி வச்சிருக்கு தெய்வம், என்ன கீழே தூக்கும்படியா வச்சிருக்கு. இது மாதிரி நான் மேல போய் நீங்க கீழே வர்றதுக்கு எத்தனை நாளி ஆகும்? ஜீவன் மிருதத்வம் நியமே நராஜன் நீ ஆஹத்யந்திருஷ்டம் ஸ்வஸ்வாமியபாவா துருபயீட்யத்ரே சர்யுச்சதே சௌவிதி கிருத்ய யோக விசேஷ புத்தேகே விவரம் மனாட்சே பஷ்யாம என்ன வியவஹாரதோன்யது கஈஸ்வரஸ்தஸ்ய தத்ர கிமீஷிதவ்யம் ததாபி ராஜன் கரவாமகிந்தே. இந்த சமயத்தை நீங்க ராஜாவா இருக்கீர்கள், இந்த சமயத்தை நான் பல்லக்க தூக்கக்கூடிய ஆளா இருக்கேன் அப்படின்னு சொன்னா என்ன செய்யணும் சொல்லுங்க, உத்தரவு கொடுங்கோ செய்யணும். எனக்கு ஏதோ சிக்ஷை கொடுக்க போறேள், தண்டனை கொடுக்க போறேள்னு சொன்னேன். நான் ஏற்கனவே இந்த சரீரத்தை வெயிலையும் மழையிலையும் பனியிலையும் குளிர்லையும் பசியிலையும் தாகத்திலையும் மானத்திலையும் அவமானத்திலையும் அப்படியே ஸ்புடம் போட்டு இதை ஏற்கனவே சிக்ஷிச்சு வச்சிருக்கேனே. நான் ஏற்கனவே சிக்ஷிச்ச சரீரத்தை திருப்பி சிக்ஷிக்க போறேடா, அரைச்சமாக மறுபடியும் அரைக்க போறேடா. உன்மத்தமத்த ஜடவத்வசம்ஸ்தாம் கதஸ்யமே வீர சிகித்சிதேனா அர்த்தக்கியாம் பவதா சிக்ஷிதேனே ஸ்தப்த பிரமத்தஸ்ய ச பிஷ்டபேஷா. இப்படி இந்த பிஷ்டபேஷகாங்கிற வார்த்தை நான் 4-5 வயசு குழந்தையா இருக்கும்போது இங்கே பெரியவாழ்கிட்ட கேட்டேன். அப்போ ஒன்றும் தெரியாது, ஏதோ பக்கத்தில் உட்காந்து வச்சுப்பார், உட்காந்து இருப்பேன், முடிஞ்ச உடனே திருப்பி அவர் தங்கியிருக்கக்கூடிய ஜாகைக்கு அழிச்சுன்னு போயிடுவார். இப்படி விவரம் தெரியாத வயசில் இந்த வார்த்தை உள்ள காது வழியாக உள்ளே போச்சு. அப்புறமா பாகவதம் பார்க்க ஆரம்பிக்கிற போது தான் தெரிஞ்சது இந்த பிஷ்டபேஷகாங்கிறது அவர் இன்னும் சுயமாக காயின் பண்ண ஒரு வார்த்தை இல்லை. பாகவதத்தில் இருக்கிறது அப்படியே தமிழாக்கம் பண்ணி சொல்லியிருக்கார். பிஷ்டபேஷகானா அரைச்சமாக அரைக்கிறது அர்த்தம். இதெல்லாம் கேட்டால் ரகுகணன் உடனே ஒரு எண்ணம் தோணித்தான். சம்பளத்துக்காக கூலிக்காக பல்லக்கு தூக்கக்கூடுவன் பேசக்கூடிய பேச்சாட்டமா இல்லையே. பல்லக்கிலேருந்து கீழே இறங்கினாள். இறங்கினா இவர் தோளில் இருக்கக்கூடிய எக்யோபியத்தின் தெரிஞ்சுது. நடுங்கி போயிட்டார். காயத்ரி ஜபம் பண்ணக்கூடிய ஒரு பிராமண சிரேஷ்டால போய் நம்முடைய பல்லக்கை தூக்கும்படியா செஞ்சுட்டோமே. உடனே தத் பாத மூலம் உபசுதகா க்ஷமாபயன்னு விகத நிருபதேபஸ்மய உவாகா. அதாவது தான் ராஜாங்கிற கர்ப்பத்தை விட்டு அவர் காலில் வந்து விழுந்து நமஸ்காரம் பண்ணி கஸ்துவம் மகாத்மன் சரசி நீங்கள் யாரு தெரியல, யாரோ மகாத்மா மறைஞ்சிருந்து சஞ்சாரம் பண்ணுறேள். கஸ்துவம் நிகூடரசி த்விஜானாம் பிரம்மன் ஸ்தவாம் சேகித யஜ்ய சூத்திரம். உங்கள் தோளில் இப்படி யஜ்யோபீதம் இருக்கே, விபர்ஷி சூத்திரம் கதமோ வதூதா கஸ்யாசி குத்ரத்ய இகாபி கஸ்மாத் க்ஷேமாயத்னஸ்சேத் அசினோத சுக்லகா. சாட்சாத் பகவானே உங்கள் ரூபத்தை வந்திருக்காளா தெரியல. எனக்கு இந்திரனுடைய வஜ்ராயுதத்தை கண்டோ, சோமனுடைய கதையை கண்டோ, வருணனுடைய பாசத்தை கண்டோ, இல்லை விஷ்ணுவுடைய சக்கரத்தை கண்டோ, பரமேஸ்வரனுடைய சூரத்தை கண்டோ, மிருத்யுவுடைய பாசத்தை கண்டோ பயமில்லை.
ஆனா பிராமண சாபம்னா 72 நாடிகளும் நடுங்கிறது. நாகம் விஷங்கே சுரதா ஜவஜ்ராத்து நத்ரக்ஷூலாத்து நயமஸ்ய திண்டாத்து நாஹக்ஞர்க்க சோமா நிலவித்த பாஸ்திராத்து சங்கே பிரிஷம் பிரம்மகுலாவமானாத்து. என்ன அந்த ஆயுதங்கள் எல்லாம் எந்த மாத்திரம்தான் அழிக்கும்? பிராமண சாபம் என் குலத்தை முழுக்க அழிச்சுட்டு போயிடுவேன். பிராமண சாபம் அந்த குடும்பமும் ஆடு கடிச்சு செடியும் தரைக்கிறதில்லை. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நீங்க யாருன்னு தெரியவே தத்ருஹ்ய சங்கோ ஜடவன் நிகூட விஜயான வீரியோ விசரஸ்ய பாரஹ வச்சாம்சி யோக கிரசிதா நிசாதோ நனஹ க்ஷமம் தே மனசாபி பேத்துங்கு. யாரோ யோகீஸ்வரால் பேசக்கூடிய பேச்சா இருக்கே, என்னால் புரிஞ்சிக்க முடியலையே. அது மாத்திரம் இல்லை, நான் உங்களை சிக்ஷிச்சா அது அரைச்சமாக அரைக்கிற மாதிரி இருக்குன்னு சொன்னேன். ஒரு ராஜாவாக இருக்கக்கூடியவன் தந்தத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆள், அவன் சரியாக வேலை பார்க்கலேன்னா அவனை சிக்ஷிக்கிறதுக்கு உரிமை உண்டு. அது எப்படி அரைச்சமாக அரைக்கிற மாதிரி ஆயிடும்? சாஸ்திராபிகோப்தா நிருபதி பிரஜானாம் யக்கிங்கரோ வை ந பினஷ்டிபிஷ்டம் ஸ்வதர்மமாராதனமச்சுதஸ்ய சமீகமானோ விஜஹாதி அகௌகம் அகஞ்ச யோகேஸ்வரம் ஆத்மதத்துவவிதாம் முனீனாம் பரமம் குரும் வை பிரஷ்டும் பிரவிருத்தா கிமிகாரணம் தத் சாக்ஷாத் ஹரிஞான கலாவதீர்ணோ. யோகேஸ்வரர்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய கபில முனிவரை ஆசிரியிச்சு அவர்கிட்டேந்து சாங்கிய யோகத்துடைய தத்துவத்தெல்லாம் உபதேசமாக பெறணுங்கிறதுக்காக நான் கிளம்பி போயிட்டு இருக்கேன். அவரே உங்கள் ரூபத்தில் என்னை பரீட்சைப்படுறதுக்காக வந்திருக்காரோ என்னமோ தெரியல. சவைபவான் லோக நிரீக்ஷணார்த்தம் அவ்யக்தலிங்க விசரத்யபிஸ்வித் யோகேஸ்வரானாம் கதிமந்த புத்திகி கதம் விசக்ஷீத கிரகானுபந்தா. யோகேஸ்வரனுடைய வாக்கை புத்தி கட்டமனாக இருக்கக்கூடிய என்ன மாதிரி இருக்கிறவா என்ன மாதிரி புரிஞ்சிக்க முடியும்? நீங்கள் சொன்ன விஷயத்தில் சில சந்தேகங்கள் இருக்குது. நானும் சிரமம் நான் என்னன்னு பார்த்துருக்கேன், பசி தாகத்தை அனுபவிச்சிருக்கேன். நான் காட்டிலேருந்து வேட்டையாடுறதுக்காக போகிறபொழுது பசி தாகத்தை அனுபவிச்சிருக்கேன். போர்க்களத்தில் போய் யுத்தம் பண்ணுறபோது சிரமத்தை களைப்பை அனுபவிச்சிருக்கேன். சாப்பிட்டா பசி ஆறுறதே, தீர்த்தபானம் பண்ணால் தாகம் சமனமாகறதே, தூங்கினா களப்பாறுறதே, இவ்வளவும் சரீரத்துக்கும் பிராணனுக்கும் மனசுக்கும் எனக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொன்னேடே. அது என்னமா சம்பந்தம் இல்லாமல் இருக்க முடியும்? திருஷ்டசிரமஹா கர்மத ஆத்மனோமே பர்த்துர்கந்துகு பவதஸ்யானுமன்யே. நடக்கக்கூடியவனுக்கு, தாங்கிட்டு போகக்கூடியவனுக்கு, சுமையை தூக்கிட்டு போறவனுக்கு உங்களுக்கும் அது இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பசி, தாகம், களைப்பு இதெல்லாம் நிவர்த்தியாகுது. சாப்பிட்டா பசி நிவர்த்தியாகுது, தீர்த்தபானம் பண்ணா தாகம் சமனமாகிறது, விசிராந்தி பண்ணிண்டா களப்பாகிறது. இது உங்களுக்கும் அனுபவத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். பர்த்துர் பவத்தச்சானுமன் ஏ யதா சதோதா நயனாத்யபாவாத் சமூல இஷ்டோ வியவஹார மார்க்கா ஸ்தால் யக்னிதாபாத் பயசோபிதாபா தத்தாபதஸ்தண்டுல கர்ப்பரந்திஹி தேகேந்திரியாஸ்வாசயசந்நிகர்ஷாத் தத் சம்ஸ்ருதி புருஷஸ்யானுரோதாத். ஒரு வெங்கல பானையை தூக்கி அடுப்பில் வச்சு அதில் ஜலத்தை தழைக்கப்பட்டு இந்த தழைக்கக்கூடிய உடனீர் அரிசியை கலைஞ்சு போட்டால் அடுப்பில் இருக்கக்கூடிய அக்னியில் இருக்கக்கூடிய சூடு வெங்கல பானையில் ஏறி, வெங்கல பானையில் இருக்கக்கூடிய சூடு ஜலத்தில் ஏறி, ஜலத்தில் இருக்கக்கூடிய சூடு அரிசியை அன்னமாக சாப்பிடக்கூடிய பக்குவமாக மாத்திரை மாதிரி சரீரத்துக்கு வரக்கூடிய நல்லதோ கெட்டதோ சுகமோ துக்கமோ சரீரத்திலேருந்து இந்திரியத்தில் பாஞ்சு, இந்திரியத்திலேருந்து மனசை பாதித்து, மனசுலேருந்து புத்திக்கு போய், புத்தியிலேருந்து ஆத்மாவை போய் என்னமா பாதிக்காமல் இருக்க முடியும்? ஸ்தல்யக்னிதா பாத்து பயசோபிதாபா தத்தா பதஸ்தண்டு நகர்பருந்தி தேகேந்திரியாஸ்வாசயசந்நிகர்ஷாத் தத் சம்ஸ்ருதி புருஷஸ்யானுரோதாத் தன்மே பவான்
நரதேவாபிமானமதேன துச்சீகிருத சத்தமஸ்ய கிருஷீஷ்ட மைத்ரீ திருஷமார்த்த பந்தோ யதாதரே சதபத்யானமம் நான் ஒரே திமிரி பிடிச்சதுனால சாதுக்கடுகள்லாம் போய் தூக்கி எறிஞ்சு பேசியிருக்கேன். மதேன துச்சீகிருத சத்தமஸ்ய அப்பேற்பட்ட எனக்கு நீங்கள் அனுகிரகம் பண்ணும். நரதேவாபிமான மதேன நான் ராஜாங்கிற அபிமானத்தால் ஏற்பட்ட திமுறால் தூக்கிஞ்சி பேசிவிட்டேனே, அப்பேற்பட்ட எனக்கு நீங்கள் கருணா கட்டாட்சத்தால் அனுகிரகம் பண்ணும். நான் இந்த பாபத்திலேருந்து வெளியில் வரணும். வாஸ்தவத்தில் உங்களுக்கு வித்தியாசம் கிடையாது. ஒருத்தர் ஸ்தோத்திரம் பண்ணாலும் இந்திரம் பண்ணாலும் எல்லாத்தையும் ஒன்றா எடுத்துக்கக்கூடிய சமதுஷ்டியோடு இருக்கேன். ஆனால் நான் பண்ணியிருக்கக்கூடிய பாபமே என்னை அழிச்சிருமே. பரமேஸ்வரனாக இருந்தால் கூட மகான்களுக்கு அபச்சாரம் பண்ணால் பரமேஸ்வரன் கூட தப்ப முடியாதே. கேட்டார் பரிகாசமா ஒரு சிரிப்பு. உனக்கு விஷயம் தெரியல ரகுகணா, தெரிஞ்சவனாட்டமா நினைச்சுண்டு பேசல, பாரமார்த்திகத்தையும் வியாபாரத்தையும் கலந்து பேசினிய. ரொம்ப முக்கியமாக அத்வைத சாஸ்திரத்தில் இந்த ரெண்டு லெவல்ஸ் ஆஃப் பர்செப்ஷன் சொல்லியிருக்கான். பிரம்மத்தை மாத்திரம் பார்த்து வேறு எதுவுமே கண்ணுக்கு தெரியாத ஒரு நிலையில பாரமார்த்திகமான சத்தியமாக இருக்குது பிரம்மம். நாமெல்லாம் விவகார உலகத்தில் தான் இருக்கோம். 10,000 கணக்கான விவகாரங்கள் நித்தியம் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ இந்த உலகம் மித்தியன்னு சொல்லலாமா? மித்தியன்னு சொல்கிறது சரியில்லை. பிரம்மம் ஒன்று தான் சத்தியம்னு யாருக்கு அனுபூதி வந்திருக்கோ அவருக்கு ஜெகத்து மித்தியா போயிடும் தானா. மித்தியனா உலகம் இல்லாமல் போல இருக்குது, ஆனால் அது சத்தியம் இல்லைங்கிற ஞானம் இருக்கும் அவருக்கு. ரொம்ப சூக்ஷ்மமான பாயிண்ட் இது. இந்த அத்வைத்தத்தை பற்றி ரொம்ப அற்புதமாக ஒரு லெக்சர் ப்ரொஃபஸர் சங்கர் நாராயண் டெலிவர் பண்ணார். அதில் வாட் இஸ் டினைடு is not the existence of the world but the reality of such existence. ரொம்ப அழகா சொன்ன. உலகம் இல்லைன்னு சொல்லல, உலகம் இருக்கு, சத்தியமா இல்லை அப்படின்னு தான் அத்வைத சாஸ்திரம் சொல்றது. இது பாரமார்த்திக நிலையில போன வாழ்க்கை அப்படி. நமக்கெல்லாம் உலகம் சத்தியம்தான். அதாவது பெரியவாள் தான் சொல்லுவா. இப்போ ரொம்பவே அறகுறையா ஏதோ வேதாந்தத்தை படிச்சுட்டு கர்மா வேண்டாம் எல்லாத்தையும் விட்டுடுறேன் அப்படிங்கிறான். சுவாமிக்கு பூஜை பண்ணி பிரதட்சிணம் பண்ணுற போது சின்னதாக இருக்குது பூஜாரும், பக்கத்தில் ஊதுபத்தி ஏற்றி வச்சுருக்க, தூபம் தீபம் நைவேத்தியம் தாம்பூலம் கற்பூராரத்தி அப்புறம் மந்திர புஷ்பம், அதுக்கப்புறம் தானே பிரதட்சிணம். அந்த ஊதுபத்தி எரிஞ்சுட்டு இருக்கு. இவர் பிரதட்சிணம் பண்ணுறவோ டக்குன்னு ஒரு நிமிஷம் காலத்த சுட்டு கொடுத்து நித்திய பூஜை பண்ணுறவாளுக்கு என்றைக்காவது ஒரு நாளைக்கு இந்த அனுபவம் வந்திருக்கும். அது சுடுறதுன்னு உடனே காலை விதுக்குன்னு இழுத்துக்கணும்னு தோணுறதோனும் ஊதுபத்தி சுடுறதுன்னு தெரிகிற மட்டும் இட்லியை போட்ட உடனே இதுக்கு சட்னியா மொளாப்பொடியா கொத்ஸா சாம்பாரான்னு மனசு கேட்குற மட்டும், வாயால் கேட்குறோமோ இல்லையோ மனசு நினைக்கிறதோனோ, இதெல்லாம் பசிக்கிறவங்க இட்லி வேண்டிருக்கு தோசை வேண்டிருக்கு அது வேணும் இது வேணும்னு தோணுறதோனோ, இதெல்லாம் இந்த எண்ணங்கள்லாம் இருக்கிற மட்டும் கர்மா பண்ணும். பசியே தெரியப்படாது. தெளிவாக சொல்லியிருக்கா, பசி தெரிஞ்சு ஒருத்தன் பொறுத்துட்டு இருக்கிறதே பெரிய விஷயம். பசின்னு ஒன்று அந்த ஃபீலிங்கே வரப்படாது அப்படி இருந்தால் உனக்கு கர்மா தேவையில்லை. தாகம்னு ஒரு ஃபீலிங்கே வரப்படாது அப்படி இருந்தால் கர்மா தேவையில்லை. அவ மகான் சிவன் சார் அப்படி இருந்தாள். அவ யாரோ போய் கேட்டா, கர்மா எல்லாத்தையும் விட்டுட்டேடே சார்ன்னா, நானா விடல, நான் ரொம்ப இழுத்து பிடிச்சின்னு பண்ணணும்னு நினச்சேன், அதுவாக விட்டு போயிடுச்சு. ஏன்னா தாகம் கிடையாது பசி கிடையாது, 40 வருஷம் தீர்த்தமானமே பண்ணலை. அவள் கர்மா பண்ணாமல் இருக்கலாம், ஏன்னா சுத்த பிரம்மமாக இருந்துவிட்டா. ஒரே ஒரு கர்மா மாத்திரம்தான் பண்ணுவாள். வருஷத்துக்கு ஒரு நாள் பண்ணுவாள். அது பெரியவா சொல்லி பெரியவாளுடைய அந்த சூக்ஷ்மமான வார்த்தையை பாருங்கோ. ஆரோக்கியத்தை சொல்லின்னு போவா. அவள் அம்மாவுக்கு சாதம் வருது. பாக்கி பிராதாக்கள்லாம் பகவான்கிட்ட போய் சேர்ந்தப்புறம் மகா பெரியவாளும் சிவன் சார் மாத்திரம்தான் அந்த கர்ப்பத்தில் பிறந்தவா. அவள் மாத்திரம்தான் ஜீவதேசையில் இருக்கா. பெரியவா சன்னியாசியாக போயிட்டா 12 வயசுலயே, அதனால கர்மா எதுவும் கிடையாது அவளுக்கு.
சொல்றா யார்த்தையோ ஒரு பக்தத்தை சொல்லி அனுப்புறா. அவ அம்மாவுக்கு சிராதம் பண்ணுறதுக்கு அவன் மொத்தம்தான் இருக்கான், சிராதத்துக்கு என்ன ஏற்பாடு பண்ணிருக்கே அப்படின்னு கேட்டா. அவ அம்மாவுக்கு இவருக்கும் அம்மா தான், பூர்வாசிரமத்தில் அந்த ஸ்மரணமே இல்லை. அந்த சந்யாசாசிரம தர்மத்தை அப்படி இதுக்கு மேலே இனிமே அனுஷ்டானம் பண்ண முடியாதுன்னு அனுஷ்டானம் பண்ணிருக்காள். தவறி போய் கூட ஒரு வார்த்தை எங்க அம்மான்னு வரல. அவ அம்மாவுக்கு சிராதம் பண்ணதுக்கு அவன் மொத்தம்தான் இருக்கான். அப்புறம் யாரோ ஒரு பந்துக்களுடைய கிரகத்தில் ஏற்பாடு பண்ணி சாந்தம் மாத்திரம் பண்ணிட்டு வருவா, வேற கர்மா எதுவும் கிடையாது. அதாவது பசி தாகத்தெல்லாம் கடந்து போனவர்களுக்கு கர்மா தேவையில்லை. பாரமார்த்திக சத்தியில் இருக்கிறவா, நாமெல்லாம் விவகார சத்தியால் இருக்கோம், நமக்கு கர்மா தேவை. நமக்கு உலகம் சத்தியமாக தான் தெரிஞ்சுருக்கு. இந்த ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க முடியாது. யூ ஷுட் நாட் மிக்ஸ் த டூ. பாரமார்த்திக சத்தியில் பிரம்மம் ஒன்று தான் சத்தியம், விவகார சத்தியால பிரபஞ்சமும் சத்தியமா இருக்கு. விவகார சத்தியிலையும் பிரம்மம் சத்தியமா இருக்கு, ஆனா பிரம்மம்தான் சத்தியம் நாம உணர்ல விவகார சத்தியம் சத்தியில. அதனால விவகாரத்துல இருக்கக்கூடிய திருஷ்டாந்தம் தான் கொடுத்தான். அரிசி அன்னமா மாறுற மாதிரி இந்த சுகதுக்கங்கள் மனசு மூலமா புத்தி மூலமா மனசுலேருந்து புத்திக்கு வந்து புத்தியிலேருந்து ஆத்மாவை என்னமா பாதிக்காமல் இருக்க முடியும்னு கேட்டானோ ரகுகணன், அரிசி மாறக்கூடியதாக இருக்குது. அந்த மாறக்கூடிய அரிசியை விவகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தினப்படி இருக்கக்கூடிய விஷயம், அரிசி அன்னமாக வடிக்கிறதுங்கிறது தினப்படி ஒவ்வொரு கிரகத்திலையும் இருக்கக்கூடிய விஷயம். இந்த பாரமார்த்திகமான சத்தியமான ஆத்மாவுக்கு இந்த வியாபகாரிகமான திருஷ்டாந்தம் கொடுத்தியே. நசூரயோகி வியவகாரமேனம் தத்வாவமர்ஷேன சகாமனந்தி. விஷயம் தெரிஞ்ச பெரியோர்கள் தான் இப்படி பேச மாட்டாள். நீ பண்டிதன் நினைச்சிந்து பேசல, வாஸ்தவத்தில் பண்டித்தும் இல்லை. இந்த இடங்கள்லேருந்து தான் ஆரம்பித்து ரொம்ப சாரமான விஷயம் தத்துவோபதேசம் கதை. இது மட்டும் கதை, இனிமேல் தான் ரொம்ப கவனமாக கிரகிக்க வேண்டிய விஷயம். இது முதல் ஃப்ளா. பல விதமான ஃபெலசிஸ் அந்த ரகுவனுடைய ரீசனிங்கில், அந்த முதல் ஃப்ளா இது. அதாவது பாரமார்த்திகத்தையும் விவகாரத்தையும் சேர்த்து நீ கலந்துவிட்ட, மிக்ஸ் பண்ணிவிட்ட. ரெண்டாவது, திருஷ்டாந்தம் கொடுக்கணும்னு நினைச்சா ஒரே வர்க்கத்தில் இருக்கக்கூடிய வஸ்துக்களுக்குள்ள தான் திருஷ்டாந்த சொல்லலாம். ஒரு பையன் ஷேப்பாக இருக்கான் அப்படின்னு சொன்னால், அவன் மாதிரி அதே கிளாஸில் படிக்கிற பையன், அவன் ஏஜ் குரூப்பில் இருக்க ஃப்ரெண்டு இல்லை அவளுடைய பந்துக்கள் அவள்லாம் பார்க்குறதும் இவன் ஷேப்பாக இருக்கான்னு சொன்னால் நியாயமான கம்பேரிசன். எருமை மாடை விட அவன் ஷேப்பாக இருக்கான்னு சொன்னாக்க எருமை மாடையும் மனுஷனையும் கம்பேர் பண்ணலாமா? கம்பேரிசன் மஸ்ட் பி ஆல்வேஸ் வித் இன் த சேம் கேட்டகரி. அப்படி பார்க்க போனால் ஆத்மாவுக்கு கம்பேர் பண்ணி ஒரு உபமானம் சொல்கிறதுக்கு அந்த கேட்டகரியில் வேற வஸ்துவே இல்லை. இட் இஸ் இன் அ கிளாஸ் ஆஃப் இட்ஸ் ஓன். அதனால ரெண்டாவது வஸ்துவே அந்த கோஷ்டியில் இல்லாததுனால நீங்கள் எப்படி உபமானம் சொல்லுவேன்? அதனால்தான் அனுபமிதம்னு பட்டத்துக்கு முதல் ஸ்லோகத்தில் அனுபமிதம், உபமானத்துக்கு அப்பாற்பட்டதாக இருக்கக்கூடியதான். ரெண்டு மூணு விதமான பிரமாணங்கள் தர்க்கசாஸ்திரத்தில் சொல்லுவார். கீழே ஒரு நாள் வேதத்துடைய பெருமையை பற்றி சொல்கிறபோது இதை பற்றி ரெஃபர் பண்ணிட்டு, கண்ணால் பார்க்கறது பிரத்யக்ஷ பிரமாணம், புத்தியால் அனுமானம் பண்ணிக்கிறது அனுமான பிரமாணம். இந்த ரெண்டு விதமான பிரமாணங்களும் பிரம்மத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவலை. கண்ணால் யாருமே பிரம்மத்தை பார்க்க முடியாது. ந சந்திருஷே திஷ்டதி ரூபமஸ்ய ந சக்ஷுஷா பஷ்யதி கஷ்சனைனம். அது மாதிரி அனுமானங்கிறது புத்தியுடைய வேலை. புத்திக்கு அப்பாற்பட்டதாக இருக்கக்கூடிய பிரம்மத்தை புத்தியை வச்சிருந்து இன்ஃபர் பண்ண முடியாது. உபமானம், ஒரு உபமானம் சொல்லி புரிய வைக்கலாமோன்னா உபமானம் சொல்கிறதுக்கே வழி இல்லை. பிகாஸ் தெர் இஸ் நோ செகண்ட் என்டிட்டி இன் த சேம் கேட்டகரி. ரெண்டாவது வஸ்து இல்லை, ஆத்மா ஒன்று தான் இருக்குது, ரெண்டாவது வஸ்து இல்லை. அதனால உபமானம் சொல்ல முடியல. அதனால தான் இதை பல இடங்களில் அனுபமித்தம் அப்படின்னு பட்டத்தில் சொன்னேன். கீர்த்தனையில் பாடுற போது ராம நீ சமானம் எவரு, ரொம்பவே ரமணி சமானம் எவரோ நினைச்சுட்டு இருக்கா, அப்படி இல்லை. ராமா நீ சமானம் எவரோ, உனக்கு சமமாக வேற யார் இருக்கா? வேற ஒருத்தர் சொல்ல முடியாது, உபமானம் சொல்ல முடியல. அதனால உபமானம் கொடுக்கணும்னு நினைச்ச எண்ணமே சரியில்லை. இது ரெண்டாவது ஃபிளா. மூணாவது சதசி, சரி நீ உபமானம் கொடுக்குறேன்னு சொன்னாக்க அது வந்து கம்பேரபிளாக இருக்கணுமோனோ. அரிசி
மாறக்கூடிய தன்மை கொண்டதா இருக்கு. ஜலத்துல போய் கொதிச்சதுன்னா ஒரு கைப்பிடி இருக்கக்கூடிய அரிசி நாலு கைப்பிடி இருக்கக்கூடிய சாதமா ஒண்ணுக்கு நாளா பெருகிறது, வால்யூம்ல இன்க்ரீஸ் ஆகுது. மாறக்கூடிய தன்மை, இட் இஸ் பில்ட் இன் டு த கெமிஸ்ட்ரி ஆஃப் ரைஸ். மாறாத ஒரு வஸ்து தான் ஆத்மா பை டெஃபனிஷன். இட் இஸ் பியாண்ட் சேஞ்ச். அம்பாளை பற்றி வரக்கூடிய நாமாக்கல்ல நவராத்திரி புண்ணியகாலமாக இருக்குது. இன்றைக்கி மகாநவமி வேற, இன்னைக்கு சிரவண விரதம் சேர்ந்துன்னு இருக்கு. அது சனிக்கிழமை பெருமாளுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்குது சிரவணம், அதே மாதிரி அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடிய மகாநவமி. சரஸ்வதி பூஜை நாளைக்கு தான், ஆனால் மகாநவமி இன்னைக்கு. இந்த அம்பாளுடைய நாமாக்கல்ல நித்தியமுக்தா நிர்விகாரா நிஷ்பிரபஞ்சா நிராஸ்ரயா நிர்விகாரா அப்படின்னு ஒரு நாமா இருக்கு. நிர்விகாரானா மாற்றமே இல்லாமல் இருக்கக்கூடியவள்னு அர்த்தம். லலிதாதிருஷ்ணாமுருக்கு ஒரே அத்வைத சாரம். அம்பாளை பற்றி பேசியிருக்கான்னு பேரே தவிர, முதல்ல ஒரு சில நாமாக்கள் அம்பாள் அப்படி கேசத்திலேருந்து பாதம் மட்டும் வர்ணிச்சேன். அந்த சம்பகாசோக புன்னாக சௌகந்திக ரசக்கஜாயி நமஹா அப்படின்னு ஆரம்பிச்சு, மராளி மந்தகமனா மகாலாவண்ய சேவதி சர்வாருண அனவத்யாங்கி சர்வாபரண பூஷிதா சிவகாமேஸ்வராங்கஸ்தா சிவா ஸ்வாதீன வல்லப, இது மட்டும் அம்பாள் கேசாதிபாதம் வர்ணிக்கக்கூடியதாக இருக்கு நடுவதற்கு நாமாக்கள் தான். அப்புறம் அம்பாளுடைய வாசஸ்தானத்தை சொல்லக்கூடியதா ரெண்டு ஸ்லோகங்கள், சுமேரு மத்திய சிங்கஸ்தா ஸ்ரீமன் நகர நாயிகா சிந்தாமணி கிரகாந்தஸ்தா பஞ்சபிரம்மா சனஸ்திதா மகாபத்மாட்டவீ சம்ஸ்தா கதம்ப வனவாசினி சுதாசாகர மத்தியஸ்தா காமாட்சி காமதாயினி. அதுக்கு மேலே பண்டாசுர சரித்திரங்கள்லாம் சில நாமாக்கல்ல வருது. பெரும்பாலும் அப்புறம் பார்த்தீங்கன்னா அத்வைத சாரத்தை ஏராளமான நாமாக்கள், நூற்றுக்கணக்கான நாமாக்கள் அத்வைத சாரத்தை கொட்டக்கூடியதாக இருக்கு. நிஷ்பிரபஞ்சா நிராஸ்ரயா, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நித்தியமுக்தா நிர்விகாரா நிஷ்பிரபஞ்சா நிராஸ்ரயா, மாற்றமே இல்லாமல் நிர்விகாரா சேஞ்ச்லெஸ்ஸாக இருக்கக்கூடியவளம்பா. ஆத்மாங்கிறது இட் இஸ் பியாண்ட் சேஞ்ச், எப்போதுமே என்றைக்குமே மாறாது, ஒரே மாதிரி இருக்கும். அப்படி ஒரே மாதிரி இருக்கக்கூடிய மாறாமல் இருக்கக்கூடிய ஆத்மாவுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள ஜலத்தில் தடைக்கிறதுக்குள்ள மாறக்கூடிய அரிசியை போய் திருஷ்டாந்தம் சொன்னியே, இந்த திருஷ்டாந்தமே சரியில்லை. இது மூணாவது ஃபெலசு. நாலாவது, ஒரு திருஷ்டாந்தம் சொன்னால் ஒரு அளவு மட்டும்தான் அது சத்தியம், நூற்றுக்கு நூறு சதவீதம் சத்தியமாக இருக்காது. ஏன்னா டு யூஸ் த லாங்குவேஜ் ஆஃப் மேத்தமேட்டிக்ஸ், உபமானம் சொல்கிற போது வி ஆர் டாக்கிங் அ சிமிலாரிட்டி. எல்லா பாயிண்ட்ஸ்லையும் அப்படியே இருந்து கொடுத்தனாக்க இட் இஸ் நோ லாங்கர் சிமிலர், இட் பிகம்ஸ் ஐடென்டிக்கல், இட் பிகம்ஸ் அ கேஸ் ஆஃப் ஐடென்டிட்டி. அதனால் சிமிலாரிட்டி ஆல்சோ இம்ப்ளைஸ் சம் எலிமெண்ட்ஸ் ஆஃப் டிசிமிலாரிட்டி. உபமானம் எதுக்காக சொல்லிருக்கா, எந்த கான்டெக்ட்ல சொன்னால், எந்த ஸ்பிரிட்ல எடுத்துக்கணும் தெரிய வேண்டாமோ? வேதம் ஒரு இடத்துல என்ன சொல்லித்து, அக்னிஹோத்திரம் பண்ணுறதுக்கு அக்னி கிடைக்கலை அப்படின்னா ஆட்டுடைய வாயில் கொடு ஆகுதிய, அந்த ஆகுதியாக கொடுக்கக்கூடிய அக்ஷதையோ இல்லை இந்த கோக்ஷீரமோ இதெல்லாம் இருக்குது. ஆகுதியாக கொடுக்கக்கூடிய திரவியங்கள்னு இருக்குது, அதை ஆட்டுடைய வாயில் கொடு. ஆடு கிடைக்கலன்னா என்ன பண்ணுங்கன்னா பிராமணனுடைய வலதுகையில் கொடு, கொடுத்தா அக்னிஹோத்திரம் பண்ண பலன் கிடைக்கும். அப்படின்னு வேதம் சொல்றது. அச்சுந்த பிரச்சனத்தை போல் இப்படி சொல்றது, பிராமணனுடைய வலதுகையில் கொடுத்துட்டு அக்னிஹோத்திரம் பண்ணா பலன் இருக்கும். ஒரு வேத வித்து 50-60 வருஷமா பாடம் சொல்லிருக்காரு குழந்தைகளுக்கு. அவரோட சேர்ந்து 50 வருஷமாக தாம்பத்தியம் நடத்திருக்கா அந்த அம்மா. கூட்டு குடும்பமாக இருக்குது, பொண்ணு கல்யாணமாகி போயாச்சு, புள்ள மாட்டு பொண், அந்த பிள்ளையுடைய குழந்தைகள் தான் இருக்கா அந்த குடும்பத்தில். புள்ள மாட்டு பொண்ணு ஏதோ அவ லௌகிகமாக இருந்துட்டா, அவர் மாத்திரம் வேறு வச்சு புள்ள மாட்டு பொண்ணா உத்தியோகத்துக்கு போயின்னு இருக்கா.
பேரன் பேத்திலாம் ஸ்கூலுக்கு போகிறா, காலேஜுக்காரோ ஒருத்தன் போகிறான். இவாளுக்கு எல்லாருக்கும் 8-8:30 சமைச்சு சாப்பாடு கையில் டிஃபன் இவ்வளோ ரெடி பண்ணி கொடுத்தாங்கனோ. இந்த 70 வயசு அம்மா பழுத்த சுமங்கதி பெரிய ஒரு குக்கர், இந்த 12 லிட்டர் குக்கரில் 2 பாத்திரத்தில் சாதம், 1 பாத்திரத்தில் அரிசி, 1 பாத்திரத்தில் பருப்பு, 1 பாத்திரத்தில் கறிக்காய், இதெல்லாம் வச்சு ஏற்றிருக்கா. அன்னைக்கின்னு பார்த்து லேட் ஆகிடுச்சு, 1-10 நிமிஷம். அப்போன்னு பார்த்து கேஸ் தீர்ந்து போயிடுத்து திடீர்னு, வேறு கேஸ் சிலிண்டரும் இல்லை. அந்த அம்மா அங்கேயிருந்து தூக்க முடியாமல் 12 லிட்டர் பாத்திரத்தில் உள்ள ஜலம், அப்புறம் அரிசியில் ஜலம் எல்லாத்தையும் வச்சு எவ்வளோ கனமாக இருக்கும். இந்த கனமாக இருக்கக்கூடிய குக்கரை கொண்டு வந்தால் வாசி திண்ணியலை ஒரு மாட்டில் உட்காந்து ஜபம் பண்ணிட்டு இருக்கார் இந்த வைதிகர். 75 வயசில் கையை நிட்டுங்கோன்னா, கையை நிட்டுங்கோன்னு சொன்னால் ஏதோ காஃபி கொடுக்க போகிறான்னு நினச்சி கையை நிட்டுனா, இந்த 12 லிட்டர் குக்கரை கொண்டு போய் வச்சானாக்க கை தாங்குமா? ஃப்ராக்சர் ஆகி அப்புறம் 2 மாதம் கட்டு போட்டு இருக்க முடியா இருக்குமே. 75 வயசில் ஹீல் ஆகிறதும் கொஞ்சம் சிரமம், அவ்வளோ சீக்கிரமாக ஹீல் ஆகாதே. நீங்கள் தானே சொல்லியிருக்கேள், குழந்தைகளுக்கெல்லாம் நிறைய பாடம் சொல்லி வச்சுருக்கேன். நான் இத்தனை வருஷமாக உங்களோட கொடுத்தோம் கேட்டிருக்கேன். பிராமணஸ்யதக்ஷிணே ஹஸ்தே கோதவ்யம் ஏஷவா அக்னிர்வை ஈஷ்வா நரஹ யத் பிராமணா. பிராமணனுடைய வலது கையில் அக்னி இருக்குது அப்படின்னு ரிக்வேதிகளுக்கு அதனால்தான் பாணி ஹோமம்னு பண்ணுவா. அவளுக்கு வேற அக்னி தேவையில்லை, பாணி ஹோமம்னு பண்ணுவா. அந்த மாதிரி பிராமணனுடைய வலது கையில் அக்னி இருக்குது. நீங்கள் தானே பாடம் சொன்னீங்க, எத்தனை தலைமுறை குழந்தைகளுக்கு சொல்லியிருக்கேன், நீ அக்னி தீர்ந்து போயிடுச்சு, இன்றைக்கி அங்கே கேஸ் எரியலை, உங்கள் கையில் வச்சா சரியாக போயிடும், அது பக்குவமாயிடும் நினச்சி கொண்டு வச்சுருக்கேன்னு சொன்னாக்க, ராசரே இது வந்து அக்னிக்கு எவ்வளவு கௌரவம் கொடுக்கணுமோ அத்தனை கௌரவம் பிராமணனுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக சொன்ன வாக்கியமே. இதுவரை நீ ஏதோ 600-700 ரூபா ஒரு சிலிண்டருக்கு இருக்கக்கூடிய காஸ்ட்டை ஒரு மாதம் மிச்சம் பண்ணலாங்கிறதுக்காக சொல்லலையே. உபமானம் எந்த கான்டெக்ஸ்ட்டில் சொல்லியிருக்கா, எந்த அளவுக்கு சத்தியம், எந்த ஸ்பிரிட்டில் எடுத்துக்கணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் பார்க்குற பொழுது நீ சொன்ன திருஷ்டாந்தம் கொஞ்சம் கூட பொருத்தமாக இல்லை. அகோவித கோவிதவாதவாதானு வதஸ்யதோனிவிதம் வரிஷ்டா ந சூரயோகி வியவஹாரமேனம் தத்வாபமர்ஷே ந சகாமனந்திஹி. உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் அப்படியே மாறிண்டே இருக்கு, கண்ணுக்கு நேர பார்க்குறோமே. சில விஷயங்கள் மாற்றம் தெரியறதுக்கு ரொம்ப நாளாக இருக்குது, சில விஷயங்கள் 1 நாள் 2 நாள்லேயே மாற்றம் தெரியும். வபனம் பண்ணினா அடுத்த நாள் பார்த்தா அது முள்ளு முள்ளாக இருக்கே, அது மாறுறது, தாடி வளர்றது, மீசை வளர்றது, கேசம் வளர்றது. நம்ம ஆற்றுல நம்ம கல்யாணத்து போது எடுத்த ஃபோட்டோ ஆல்பத்தை எடுத்து பேரம்பேத்திட்டு யார்த்தையாவது கொடுத்து யார் இதுன்னு கேட்டால் யாரோ மாமான்னு சொல்லுவோம். இதாண்டா தாத்தா தான் இருக்கே, எங்கள் பாட்டி தான் இங்கே இருக்கானாக்க, நிச்சயமாக நீ இல்லை தாத்தான்னு சத்தியம் பண்ணுவோம். அந்த 5-6 வயசு குழந்தை நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. 35-40 வருஷம் முன்னாடி நாம் இப்படி தான் இருந்தோமா, கல்யாணத்து போது ஃபோட்டோ இப்படி தான் இருந்தோமா, நமக்கே பார்த்தா திடீர்னு ஒரு நாள் பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது. சரீரத்தில் அவ்வளோ மாற்றம் ஏற்பட்டிருக்கு. ஊர்களெல்லாம் ஒரு ரீடெவலப்மெண்ட் ரைட்ஸ் ஏதோ கொடுத்து பழைய கிரகங்கள் எல்லாத்தையும் இடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா எஃப்எஸ்ஐ கொடுக்குறான்னு பெருசாக கட்டி விடுறான். அப்புறம் அந்த இடத்துலையே 10 வருஷம் இருந்தவன் மறுபடியும் 10 வருஷம் கழித்து போனான்னா அங்கே ஒன்றும் லேண்ட்மார்க்ஸ் ஒன்றும் அடையாளம் கண்டுபிடிக்கிற மாதிரியே இல்லை. அதனால டோபோகிராஃபி ஆஃப் தி ஏரியா மாறிண்டே இருக்குது, சரீரத்தில் மாற்றங்கள் தான் ஏற்பட்டுருக்கு. எல்லா விஷயங்களும் இயற்கையை பாருங்களேன், அது மாட்டில் ஒரு வசந்தத்துக்கு வந்து கொடுத்துன்னா தளிர் படுறது, அது மாட்டில் நல்லா பூத்து குலுங்கிறது. இதுவே சிசிரத்து வந்த உடனே, மாசி பங்குனி வந்த உடனே இந்த இலையெல்லாம் காஞ்சி போய் உதிர்ந்து கீழே பட்ட மரமாக போயிடுறது. இப்படி மாறிண்டே இருக்குது உலகத்தில், எல்லாமே மாறிட்டுருக்கு. இப்படி மாறக்கூடிய உலகத்தில் மாறாத ஒரு வஸ்து இவ்வளவுக்கும் ஆதாரமாக அடிப்படையாக இருக்குது. அதை நீ தெரிஞ்சுக்கிறதுக்கு நீ பிரயத்னம் செய்யணும். அந்த மாறாத வஸ்து என்ன தெரியுமா? க்ஷேத்ரஜ்ஞ ஆத்மா புருஷ புராண சாட்சாத் ஸ்வயம் ஜோதிரஜ பரேஷ நாராயணோ பகவத வாசுதேவா. க்ஷேத்ரஜ்ஞனா ஒரு ஆத்ம வஸ்து ஒன்று இருக்கு. க்ஷேத்ரஜ்ஞ ஆத்மா புருஷ புராண சாட்சாத் ஸ்வயம் ஜோதிரஜ பரேஷ நாராயணோ பகவான் வாசுதேவா.
பகவத் சந்தசங்கியம் என் வாசுதேவம் கவயோ வதந்தி. சுமாயா ஆத்மனி அவதீயமானகா, நாராயணோ பகவான் வாசுதேவகா சுமாயா ஆத்மனி அவதீயமானகா. க்ஷேத்திரம்னு சரீரத்துக்கு பேர். அந்த சரீரத்துக்கு உள்ள ஒருத்தன் உட்கார்ந்துட்டு இருக்கான் அந்தர்யாமியா, அவன்தான் க்ஷேத்திரஜன். க்ஷேத்திரஜாத்மா புருஷ புராணகா புரிஷய சயனாத்வா புருஷ. ஆச்சாரியாள் பாஷ்யம் கீதா பாஷ்யத்தை சொல்ற, சரீரமா இருக்கக்கூடிய ஊருக்குள்ள எவன் ஒருத்தன் பள்ளி கொண்டு இருக்கானோ அவனுக்கு தான் புருஷன்னு பேர். புருஷன்னா வேஷ்டி கட்டின்றவன் புருஷன் அர்த்தம் இல்லை. புருஷன்னா உள்ள சரீரத்துக்குள்ள அந்தரியாமையா இருக்கக்கூடிய பரமாத்மான்னு அர்த்தம். புராணகா அவன் என்னைக்கு பிறந்தான் என்னைக்கு தோன்றினான் தெரியாது, எப்போதும் அனாதிகாலமா இருந்துட்டு இருக்காள். க்ஷேத்திரஜ்ஞ ஆத்மா புருஷ புராணகா சாட்சாத் ஸ்வயம் ஜோதிரஜ பரேஷகா. ஸ்வயமா பிரகாசிக்கக்கூடியதா இருக்கு அந்த வஸ்து, வேற ஒரு இடத்துலேருந்து பிரகாசம் வரல. மீதி எல்லா வஸ்துக்களுக்கும் இந்த வஸ்து ஆத்ம வஸ்து பிரகாசத்தை கொடுக்கறது, இதுக்கு பிரகாசம் கொடுக்கறதுக்கு வேற ஒரு வஸ்து கிடையாது. அதனால்தான் வேதம் போய் சொல்ற போது அந்த ஆத்மாவுடைய பிரகாசம் எப்படி இருக்குனாக்க, சூரியனும் சந்திரனும் அக்னியும் மீதி பிரகாசமா இருக்கக்கூடிய வஸ்துக்கள் எல்லாம் நட்சத்திரங்கள் எல்லாமே மங்கி போகும்படியா இருக்கக்கூடிய சோடு தெரியாம பண்ணிவிடுதான். நதத்ர சூரியோபாதி ந சந்திர தாரகம் நேமா வித்யுதோ பாந்தி குதோயம் அக்னிஹி தமேவ பாந்தமனுபாதி சர்வம் தஸ்ய பாசா சர்வமிதம் விபாதி. தஸ்ய பாசா சர்வமிதம் விபாதி. அந்த ஆத்மாவுடைய பிரகாசத்தை தான் மீதி வஸ்துக்கள் எல்லாம் பிரகாசிக்கிறது. சாட்சாத் ஸ்வயஞ்சோதிகி அஜகா, பிறப்பற்றுதா இருக்கு ஆத்மாவுக்கு. பிறப்புன்னு ஒன்று இல்லையே, பிறப்புன்னு ஒன்று இருந்தால் அதுக்கு கராதரியா இறப்புன்னு ஒன்று இருக்கணும், பிறப்பு இறப்பு ரெண்டு இல்லை. அதனால்தான் சுவாமி கீதாவை சொன்னார், ந ஜாயதே மிரியதே வா கதாசித் நாஹயம் பூத்வா பவிதா வா ந பூயா அஜோ நித்ய சாஸ்வதோயம் புராணா நஹன்யதே ஹன்யமானே சரீரே. நீ இத்தனை பேரையும் பந்துக்கடைகள்லாம் வதம் பண்ண போறேன்னு கவலைப்பட்டு விஷாதத்தோட தேர்த்துட்டுல உட்காந்து விட்டேடா அர்ஜுனா. இத்தனை பேரும் சரீரம்னு சொன்னா அந்த சரீரம் ஒரு நாளைக்கு இல்லைன்னா ஒரு நாள் கீழே விழப்போறதுடா. அந்த விழக்கூடிய சரீரத்துக்குள்ள அழிஞ்சு போகக்கூடிய சரீரத்துக்குள்ள அழியாத ஒரு வஸ்து இருக்கு, அதாண்டா சத்தியமான வஸ்து ஆத்மா. அதுக்கு பிறப்பும் கிடையாது இறப்பும் கிடையாது. அதுதான் இங்க அஜகா பரேஷா. பரேஷாமப்பி ஈஷா, ரொம்ப பெரியவாளுக்கெல்லாம் ஈஸ்வரனா இருக்கக்கூடிய வஸ்து ஒண்ணு இருக்கு. நாராயணோ பகவான் வாசுதேவா ஸ்வமாயா ஆத்மன்யவதீயமானஹா. அந்த ஆத்ம வஸ்துவதான் பகவான் என்று நாராயணன் என்று வாசுதேவன் என்று பேரில்லாத ஒரு வஸ்துவை பல பேர்களால் சொல்லிட்டு இருக்க. இந்த வஸ்துவனுடைய நிஜஸ்வரூபமாக இருந்தாலும் அதை நீ அனுபவிக்க முடியாமல் தெரிஞ்சுக்க முடியாமல் ஒரு திருடம், உன் சொத்தை நீயே அனுபவிக்க முடியாதபடி திருடன் இருக்கான். அவன் யார் தெரியுமா, பிராத்திரு திவ்யாமே பிரவீரியம் உபேக்ஷயா தேஹிதம பிரமத்தா குரோ ஹரே சரணோபாசனாஸ்திரா ஜெகிவ்யதீகம் ஸ்வயம் ஆத்மமோஷம். இந்த மனசுன்னு ஒரு திருடம், வாஸ்தவத்தில் இல்லை அவன், இஸ் எ நான் எக்ஸிஸ்டன்ட் தீஃப், இஸ் அன் இமேஜினரி தீஃப். இந்த கல்பிதமாக இருக்கக்கூடிய ஒரு திருடன் வாஸ்தவமாக இருக்கக்கூடிய ஒரு ஆத்மஸ்வரூபத்தை உங்கள்கிட்டேருந்து திருவிட்டான். அவனுக்கு ரொம்ப திமிர் ஜாஸ்தியாக போயிடுது, என்னை தட்டி கேட்கறதுக்கு ஆள் இல்லை. ஒரு ஃபேக்ட்ரியில் இந்த வாசலில் இருக்கக்கூடிய செக்யூரிட்டி பர்சனலுக்கு யார் வந்தாலும் ஒர்க்கர்ஸ் உள்ளே போனாலும் வெளியில் வந்தாலும் ஃபிஸ்க் பண்ணுங்கிறது அவளுக்கு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரோட்டோகால். ரொம்ப நாளாக வேலை செஞ்சுட்டு இருக்கான், அந்த கார்டும் செக்யூரிட்டி கார்டும் ரொம்ப நாளாக இருக்கான், அதனால பழகி போயிடுத்து. சரி இவர் தெரிஞ்சவர் தானே, நீங்கள் மாட்டில் போங்க சார் அப்படின்னு விட்டான். ஃபிஸ்க் பண்ணலை, ஒரு நாளைக்கு தினம் ஃபிஸ்க் பண்ணியிருந்தோம், ஒரு நாளைக்கு ஃபிஸ்க் பண்ணலை. இது மாதிரி ரெண்டு மூணு நாளாக சேர்ந்து ஃபிஸ்க் பண்ணலன்னு தெரிஞ்ச உடனே அதில் ஒரு கிரிமினல் இன்டென்ட்டோடு இருக்கக்கூடிய ஒரு ஒர்க்கருக்கு இது ஒரு சாதகமாக போயிடுச்சு. நம்மளையும் ஃபிஸ்க் பண்ண மாட்டேங்கிறான், ஒரு சின்னதாக ஒரு பார்ட் ஏதாவது பார்த்து அதை ஓசப்படாமல். அந்த காலத்தில் இந்த சிசிடிவி எல்லாம் வரதுக்கு முன்னாடி சொல்கிறேன்,
சிசிடிவி இருந்தால் இப்போ யார் என்ன போட்டுக்கிறான் எல்லாம் தெரிஞ்சு போயிடும். சிசிடிவியே வேண்டாம். திஸ் ஏரியா இஸ் சென்ட்ரல் சிசிடிவி சர்வேலன்ஸ்னு ஒரு போர்டை போட்டாலே போகும். ஏதோ ஒரு ஃபியர் ஆஃப் காட்னு சொல்லி, ஏன்னா எவ்ரி திங் இஸ் பீயிங் கேப்சர்ட். ஆனால் அது கூட அந்த ஃபுட்டேஜ் ஆனது இத்தனை நாள் தான் ஸ்டோர் பண்ணிட்டு இருக்கான், அப்புறம் எலிமினேட் ஆகிடுறது எரேஸ் ஆகிடுறதுங்கிறான். மொத்தத்தில் அந்த காலத்தில் இந்த ஒரு 40-50 வருஷம் முன்னாடி தான் இந்த சிசிடிவி எல்லாம் கிடையாதுன்னு அவன் மாட்டில் ஒரு பார்த்து எடுத்து பாக்கெட்டில் போட்டுருந்தான். 10 ரூபானா 10 ரூபா 20 ரூபானா 20 ரூபா ஏதோ ஒரு டீ கிடைக்க குடிக்கிறதுக்காகவே வெளியே வந்தால் இந்த கார்டு ஒன்றும் செக்யூரிட்டி ஒத்துமே கண்டுக்கதே அவன் மாட்டில் போயிட்டான். நல்ல வேலை ஒத்துமே கண்டுக்கலையே. மறுநாள் இன்னும் கொஞ்சம் பெரிய பார்த்தை எடுத்துகிட்டு போனான். 100 ரூபா 200 ரூபா விற்கக்கூடிய பார்த்தை எடுத்துகிட்டு போனான். அப்புறம் அப்பவும் ஃப்ரிஸ்க் பண்ணலை. அப்புறம் ஒரு பை எடுத்துன்னு வந்தான். பையனுடைய பார்சல்லாம் எடுத்துகிட்டு போய் 1000-கணக்கான ரூபாய் பார்சல்லாம் எடுத்துகிட்டு போகிறான். நீ தினம் பை கொண்டு வரலையே, லஞ்ச் பாக்ஸ் மாத்திரம்தானே கொண்டு வருவேன், இன்னைக்கு எக்ஸ்ட்ராவை ஏன் பை கொண்டு அப்படின்னு யாராவது காமன் சென்ஸ் ஒருத்தன் கேட்டிருக்கணுமோன்னு கேட்கலை. கேள்வியும் கேட்கலை, ஃபிஸ்கும் பண்ணலை, செக் பண்ணலை, பையும் கேட்கலை. மறுநாள் அன்னைக்கு ஒரு சூட்கேஸையும் எடுத்துன்னு வந்துட்டான். சூட்கேஸ் எடுத்துன்னு வந்தால் எதுனா, நீ வந்து ப்ளூ காலர் ஒர்க்கர், உனக்கு சூட்கேஸ் எதுக்காக, ஆஃபீஸ் வரதுக்கு எதுக்காக சூட்கேஸ், காமன் சென்ஸ் இருந்தால் இந்த கேள்வி கேட்டிருக்கணுமா வேண்டாமா, நீ ஒன்றும் டைரெக்டாக எங்கேயாவது வெளியூர்லேருந்து வரையா, நீ ஆஃபீஷியல் டூராக எங்கேயும் போகலை, நீ ஆற்றுலேருந்து தான் வரையா, உனக்கு எதுக்காக சூட்கேஸ், சூட்கேஸ் நிறைய ஒரு 10,000 ரூபாய்க்கு பார்த்து எடுத்துகிட்டு போயிட்டான். அப்போவும் கேள்வி கேட்கலை. ரொம்பவே தைரியம் வந்துட்டு இந்த திருடக்கூடியவனுக்கு ஒரு ஜீப் நிறைய ஏற்றிண்டு அவன் மாட்டை எடுத்துகிட்டு போயிட்டான். அதுக்கு ஒரு ஒரு கேட் பாஸ் அப்படின்னு சொல்லுவார், அந்த கேட் பாஸ் ஃபோர்ஜ் பண்ணி ஏதோ இவனே ஒரு கையெழுத்து போட்டு எடுத்துகிட்டு போயிட்டான். இப்படியும் கொஞ்ச நாளாக நடந்துகிட்டே இருக்குது. ஒரு நாளைக்கு ஃபிசிக்கலாக இன்வென்ட்ரியை ஆடிட் பண்ண போகிறோன்னு ஆரம்பித்தோம். ஆடிட்டர்ஸ் எல்லாம் ஃபிசிக்கலாக ஆடிட் பண்ணாக்க புக் என்ட்ரிக்கும், ஏன்னா புக் என்ட்ரி தான் கரெக்டாக இருக்குது, ஃபிசிக்கலாக பார்த்தா அந்த பார்ட்ஸ் எல்லாம் இல்லைங்க. அப்புறம் திடீர்னு ஒரு பெரிய ஸ்கேம், உடனே எல்லோரும் முழிச்சுட்டு யார் ஊய் செஞ்சால் இந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட்டில் யார் வேலை செஞ்சால் யார் ஹேண்டில் பண்ணால் அதெல்லாம் ஜஸ்ட் ட்ரை டு ஒர்க் பேக். இது இவ்வளவுக்கு என்ன காரணம்னா, யாருமே தட்டி கேட்கல, நீ என்னடா எடுத்துகிட்டு போகிறேன், ஃப்ரிஸ்க் பண்ண வேண்டியது என்னுடைய டியூட்டி, யூ மே பி தி எம்டி ஆஃப் தி கம்பெனி பட் ஐ வில் ஃப்ரிஸ்க் யூ, அந்த மாதிரி ப்ரொசீஜர்னு ஒன்று இருந்துவிட்டால் அது எல்லாருக்கும் அப்ளை பண்ண வேண்டியது தானே. பெரியவா ரொம்ப அதில் தன்னையே சாதாரண மனுஷனை விட இன்னும் குறைச்சலா குறைச்ச மாதிரி அப்படி பழகிருக்கா. பெரியவா பூஜை கட்டுக்கு வரபோது கைங்கல் பண்ணுறதுக்கா, பூஜை கட்டுலன்னு கைங்கல் பண்ணுறவா சில பேர் இருப்பா, ரொம்ப ரொம்ப மடினா நம்மளால் நினச்சே பார்க்க முடியாத மடி, மடத்துடைய மடியெல்லாம். அவள் ஸ்நானம் பண்ணிட்டு வந்தாச்சுன்னா பேப்பர் தொடப்படாது, அந்த காலத்தில் அப்படி தான் பேப்பர் தொடமாட்டா மடியாக இருந்தா. எங்கள் அம்மாவே அப்படி இருந்திருக்கா, எங்கள் அப்பா தாத்தா பாட்டிக்கு சார்ந்தம் பண்ணுற போது ரூபா நோட்டு தட்சிணம் எடுத்து வைக்கணும்னா குழந்தைகள் நாங்கள் தான் எடுத்து வைக்கணும், அம்மா தொடமாட்டா. இப்போ அதெல்லாம் நினச்சி பார்க்க முடியறதா, எலக்ட்ரிக் ஸ்விட்சை தொடப்படாதுவா, அந்த மடத்தில் வேலை செய்யறவா மடியாக வந்துவிட்டாக்க. அது மாதிரி ஏற்கனவே ஜலம் எதாவது பார்த்துருந்தா அதெல்லாம் கொட்டுவிட்டு கவுத்துட்டு தான் போகணும் ஸ்நானத்துக்கு. ஸ்நானம் பண்ணிட்டு வந்தாக்க ஃப்ரெஷ்ஷாக தான் ஜலம் கொண்டு வரணும். அது வந்து சந்திரமுடீஸ்வரருக்கு பூஜைன்னு சொன்னாக்க குழாயிலேருந்து கொண்டு வரக்கூடாது, கிணத்துலேருந்து கொண்டு வரணும், இல்லைன்னா போர் பம்பாவது இருக்கணும். இப்படியெல்லாம் எத்தனையோ நியமங்கள் இருக்குது. பெரியவா ஸ்நானம் பண்ணிட்டு பூஜைக்கு வரா மகா பெரியவா. ஒருத்தர் ஏற்கனவே பூஜைக்கு பண்ணுங்கிற ஏற்பாட்டெல்லாம் பண்ணி ஒருத்தர் கைங்கிற பண்ணியிருக்கிற வந்தால் ஏற்றாப்பு கவனிக்கிற மேலே பட்டுட்டா, பெரியவா மேலே பட்டுட்டா. பெரியவா மேலே பட்டால் நமக்கு தானே அபச்சாரம் தோணும். அவர் இந்த மடியில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணதுனால பெரியவாளை பார்த்து மடிதானேன்னு கேட்டார். பெரியவாளை பார்த்து நீங்கள் மடிதானேன்னு கேட்டார் அவர். பெரியவா இ டிட் நாட் டேக் இட் அமிஸ் அட் ஆல், மடியாக இருக்கேன் நினச்சிருந்தான் வந்துட்டுருக்கேன் பூஜை கட்டுக்கு அப்படின்னா. பெரியவா ரொம்ப வினயத்தோடு பதில் சொன்னான். அதாவது ஆப்ரேஷன் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்னால் எல்லாருக்கும் ஈக்குவலி அப்ளிகபிளாக இருக்கணும். பெரியவாடும் மடியாக இருந்தால் அந்த ஸ்நானத்துக்காக தனியாக ஒரு ஸ்நான கட்டணம் இருக்கும், ஸ்நானம் பண்ணிவிட்டு அப்படியே பூஜைக்கு வந்துடுவா, அங்கே ஸ்நானம் பண்ணி வந்தால் பேச மாட்டாள். இப்படியெல்லாம் எத்தனையோ நியமங்கள்லாம் வச்சுருந்துருக்கா. ரொம்ப அத்தியாவசியமாக இருந்தால் சம்ஸ்கிருதத்தில் பேசுவாள். இப்படியெல்லாம் நியமங்கள்லாம் உண்டு. இந்த செக்யூரிட்டி ஒத்துருமையாக கேட்கறியே, கேட்காததுனால தான் இவனுக்கு ஒரேடியாக திமிரி ஏறிப்பு எடுத்து. அது மாதிரி மனசுன்னு ஒரு திருடம், அவன் ஆத்மஸ்வரூபத்தை திருடின்னு இருக்கான். அவனை தட்டி கேட்கல, யாருடா நீ, ஹூ ஆர் யூ, வேர் ஃப்ரம் யூ ஹவ் கம், வாட் ஆர் யூ டூயிங் இயர், ஏதாவது கேள்வி கேட்கணுமா வேண்டாமா,
அந்த கேள்வி கேட்காம இருக்கிறதுனால அவனுக்கு ரொம்ப குளிரே அடியோட விட்டு போயிடுச்சு. ஹி இஸ் அன் இமேஜினரி தீஃப் ஹூ ஸ்டீல்ஸ் யுவர் ரியல் ஐடென்டிட்டின்னு சொன்னேன். அது எப்படின்னு ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு ஃப்ளாட்ல இருக்கிறவன் வெயில் காலம் ரொம்ப உஷ்ணம் ஜாஸ்தியாக இருக்கு, தாங்க முடியல, கொஞ்சம் நேச்சுரல் ஏர் கிடைக்கணுமேனு மொட்டை மாடியில் போய் ரெண்டு மாடி தான் இருக்குது இந்த ஃப்ளாட்டில், ரெண்டாவது மாடியில் ஏதோ ஃப்ளாட்டு, அவள் மொட்டை மாடியில் போய் படுத்துட்டா, ஒரு ரெண்டு மூணு பேராக போய் படுத்துட்டா. படுத்துட்டு இருக்கிற போது செந்து கிந்து கையில் வச்சுக்கல, டார்ச் வச்சுக்கல, படுத்துட்டு காத்தால ஏந்து வந்து விடலாம், ஏதோ ஒரு பாய் ஒரு தலாடி மாத்திரம் எடுத்துகிட்டு போயிருக்கா. திடீர்னு என்ன எடுத்து பாக்கி ஏதோ ராத்திரியில் எரியக்கூடிய ஒரு ரோடில் இருக்கக்கூடிய லைட்டெல்லாம் இருக்கும், திடீர்னு பவர் போயிடுத்து, லைட் ஒன்றும் இல்லை, நிலா வெளிச்சம் மாத்திரம் இருக்குது. இது பக்கத்தில் பில்டிங்ஸ் எல்லாம் இருக்குது, பக்கத்து பில்டிங்கில் யாரோ ஒருத்தன் திருடம் வர மாதிரி ராத்திரி இந்த லைட்டு போன உடனே பவர் போன உடனே இவளுக்கு கொஞ்சம் புழுக்கம் ஜாஸ்தியாக போய் அவள் முழிச்சு விட்டா. முழிச்சுன்னு பார்த்தாக்க யாரோ திருடம் இருக்க மாதிரி இருக்குது. இந்த இவாளுக்குள்ளே திருடனாக இருக்கான்னாக்க அவன் கையில் துப்பாக்கி வச்சுருந்துருக்கானா, கத்தி வச்சுருந்துருக்கானா, என்னாகும் தெரியலையே. நாம் இங்கே வந்து வெட்ட வெடியில் படுத்துட்டு இருக்கோமே மொட்டை மாடியில், அதில் கொஞ்சம் தைரியமாக இருக்கக்கூடிய ஒத்தம், இது அங்கேயே இருங்கோ, நான் கீழே போய் கிரகத்துலேருந்து ஒரு டார்ச் எடுத்துன்னு வரேன் அப்படின்னு எடுத்துன்னு வந்தான். எடுத்துன்னு வந்து டார்ச் அடித்தா பக்கத்து ஃப்ளாட்டில் ஒரு க்ளோத்ஸ் லைனில் பேண்ட்டை தொங்க போட்டிருக்கா காயறதுக்காக, அந்த பேண்ட்டு ஒன்று மாத்திரம் காயில் போட்டிருக்கு, அது என்ன மடித்து எடுத்து வைக்கல, பாக்கி எல்லாத்தையும் துணி எடுத்து விட்டா. அது காற்றுல அப்படி பறக்கிற போது யாரோ ஒருத்தர் நடந்து வர மாதிரி இருக்குது, அந்த ஷேடோவை பார்த்தா யாரோ ஒருத்தர் நடக்கிற மாதிரி இருக்குது. வாஸ்தவத்தில் திருடம் இல்லை, இட்ஸ் இமேஜினரி தீஃப். ஆனால் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு இவாளுக்கு ஒரே பால்பிட்டேஷன்ஸ் எல்லாம் வந்துவிட்டு அப்படியே ஒரேடியாக வேர்த்து கொட்டுறது, அவன் யாராவது கத்தி எடுத்து குத்திவிட்டா என்ன பண்ணுறது, துப்பாக்கியை காட்டினா என்ன பண்ணுறது, இப்படியெல்லாம் பயம் வந்துவிட்டு மனசாந்தியை திருட்டு. இந்த இமேஜினரி தீஃப் மனசாந்தியை திருட்டு மாதிரி இந்த இமேஜினரி தீஃபாக இருக்கக்கூடிய மனசு உன்னுடைய ஆத்மஸ்வரூபத்தை திருடின்னு இருக்கான். அவனை தட்டி கேட்கறதுக்கு ஆள் இல்லாமல் போனதுனால திமிர் ஜாஸ்தியாக எடுத்து அவனை தீர்த்து கட்டிடும். இந்த மனசை ஒன்றும் தாட்சியம் பார்க்காத தீர்த்து கட்டிடும். தீர்த்து கட்டுறதுக்கு ஒரே ஒரு அஸ்தம் தான், குரு வேறு இல்லை, பகவான் வேறு இல்லைன்னு குருவுடைய சரணத்துல போய் பஜனை பண்ணி, குரோஹரேகே சரணோபாசனாஸ்திரஹா ஜெகிவ்யதீகம் ஸ்வயமாத்மமோஷம். வெதீகம்னா பொய்யானது, பொய்யா இருக்கக்கூடிய அந்த திருடனே ஆத்மமோஷம், ஆத்மஸ்வரூபத்தை திருடக்கூடியவனே ஜெகிவ்யதீகம் ஸ்வயமாத்மமோஷம் பிராத்ருவியமேனம் ததத்ரவீரியம். ரொம்ப ஜாஸ்தி வீரியம் இருக்கு. உபேட்சையா தேதி தம பிரமத்தகா, தட்டி கேட்காததுனால அவனுக்கு ரொம்ப குளிர் விட்டு போயிடுச்சு. நீ எப்படி இருக்கணும்னா அப்பிரமத்தகா, கவனக்குறவா இருந்துடாத, பூர்ண கவனத்தோடு இருந்து பிராதிருவியமேனம் தததபிரவீரியம் உபேட்சையா தேதி தம பிரமத்தகா குரோஹரேகே சரணோபாசனாஸ்திரஹா ஜெகிவ்யதீகம் ஸ்வயமாத்மமோஷுகு. இப்படி உபதேசம் பண்ணாள். கேட்ட உடனே நமஸ்காரம் பண்ணாளாம் ரகுகணன். நமோ நமக்காரண விக்கிரகாய ஸ்வரூப துச்சீகிருத விக்கிரகாய நமோவதூத த்விஜபந்து லிங்க நிகூட நித்யானுபவாக துப்யம். வாஸ்தவத்தில் நீங்கள் ஒரு சரீரத்தை தரித்து ஜென்மம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் உலகத்துக்கு அனுகிரகம் பண்ணுறதுக்காக இப்படி ஏதோ ஒரு காரணத்துக்காக உங்க சரீரத்தை தரிச்சு வந்திருக்கேன். நமோ நமக்காரண விக்கிரகாய ஸ்வரூப துச்சீகிருத விக்கிரகாய, சரீரத்தை திருணமா நினைச்சிருக்கேன். ஏன்னா உள்ள இருக்கக்கூடிய ஆத்மஸ்வரூபம் பிரகாஷிச்சு, அதனால சரீரம் திருணமா தோண்டிப்படுது. நமோ வதூத த்விஜபந்து லிங்க நிகூட நித்யானுபவாய துப்யம். அவதூதாளா இருக்கக்கூடிய நீங்கள் உள்ள எப்போதும் அந்த ஆத்மஸ்வரூபம் ஜோதிச்சுன்னு இருக்கு. அந்த ஜோதிஷு அதை மறைச்சி வச்சுக்கிறதுக்காக ஏதோ ஒரு துஜபந்துவை போல, பிரம்மபந்துவை போல, ஒரு ஒன்றும் தெரியாத பிராமணன் போல அச்சுபிச்சாட்டமா நீங்க இப்படி வேஷம் போட்டிருக்கேன். நமோவதூதன் த்விஜபந்து லிங்க நிகூட நித்யானுபவாய துப்யம். 1982 மகாகாவில் பெரியவாளை தரிசனம் பண்ண பொழுது ஸ்பான்டேனியஸாக இந்த ஸ்லோகம் தான் சொல்லணும்னு தோணித்து இந்த ஸ்லோகத்தை சொல்லி பெரியவாள் நமஸ்காரம் பண்ணேன். அவள் வந்து த்விஜபந்து லிங்கங்கிறது இங்கே பரதயோகீஸ்வரருக்கு பொருந்தும். இவள் அவள் சன்னியாசிக்கு போல ஒரு வேஷம்,
ஒரு காவி வஸ்திரம் ஒரு கையில் தண்டம். வாஸ்தவத்தில் சாதாரண சன்னியாசியாட்டமாக தான் நினைச்சுட்டேன், ஆனால் பரமேஸ்வர ஸ்வரூபம்னா அது உள்ளே எப்போதும் ஆத்மஸ்வரூபம் அப்படியே ஜொலிச்சுன்னு இருக்க கிட்டக்க நெருங்கி பழகினா தானே புரியும். இல்லைன்னா மகான்களுடைய பெருமை தெரியுமா? ஏதோ பீட்டாதிபதி ஏதோ சன்னியாசி அப்படின்னு தானே தோணும். சாட்சாத் பரமேஸ்வரம் நடமாடுறதுக்காக உலகத்தை பவித்திரம் பண்ணுறதுக்காக வந்திருக்காருன்னு நெருங்கி பழகிறவாளுக்கு தான் புரியும். நமோ நம காரண விக்கிரகாய ஸ்வரூப துச்சீகிருத விக்கிரகாய நமோவதூத த்விஜபந்து லிங்க நிகூட நித்யானுபவாய துப்யம் ஜ்வராமயார்த்தஸ்ய யதாகதம் சது நிதாகதக்தஸ்ய யதாஹிமாம்பஹாஹ உதேகமானாகி விதஷ்ட திருஷ்டேகே பிரம்மன்னேவச்சஸ்தே அமிர்தமௌஷதம் மே. எப்படி ஜுவரத்தால் தவிக்கக்கூடிய ஒருவருக்கு ஐஸ் கட்டியை கொண்டு போய் நெத்தியில் வச்சா ஜுவரம் டக்குன்னு இறங்குமோ, வெயில்ல அலைஞ்சுட்டு வரக்கூடியவனுக்கு ஒரு சொம்பில் ஜலத்தை கொடுத்து ஜலம் குடிச்சா எப்படி அந்த சிரமம் விலகுமோ, அந்த மாதிரி சரீரத்தில் இருக்கக்கூடிய அபிமானம் என்ற பாம்பு தீண்டு இருக்கக்கூடிய எனக்கு, பாம்பு தீண்டா விஷத்தை தானே இருக்கும், அந்த விஷத்துக்கு மாற்று மருந்தா அமிர்த மாட்டமா உங்க வாக்கு அமைஞ்சிருக்கு. நமோ நம காரண விக்கிரகாய ஸ்வரூப துச்சீகிருத விக்கிரகாய நமோவதூத த்விஜபந்து லிங்க நிகூட நித்யானுபவாய துப்யம் ஜ்வராமயார்த்தஸ்ய யதாகதம் சத்து நிதாகதக்தஸ்ய யதாஹிமாம்பஹா குதேகமானாகி விதஷ்ட திருஷ்டேகே பிரம்மன் வசஸ்தே அமிர்தமௌஷதம் மே. அயம் ஜனோ நாம சலன் பிருத்திவியாம். எனக்கு மறுபடியும் உபதேசம் பண்ணி அஞ்ஞானத்தை போக்கணும்னு கேட்டால் ரூபகணம் மேலே தொடர்ந்து உபதேசம் பண்ணுற. அதாவது பசி எடுக்கிற போது சாப்பிட்டா பசி ஆறதே தீர்த்தபாதம் பண்ணா தாகம் சமனமாகறது இப்படியெல்லாம் கேட்டானோன்னு மாயன சாஸ்திரவாள் ரொம்ப அழகாக சொல்லுவா. நீ மழை பெய்யற மாதிரி சொப்பனத்தில் பார்த்து விட்டா முழிச்சின்ற அப்புறம் பார்த்தா அந்த பூமிக்கு ஜலத்துக்கு நீர் பாய்ச்சி இருக்குமா? சொப்பனத்தில் பார்க்கக்கூடிய காட்சி முழிச்சின்ற அப்புறம் அதுக்கு என்ன வேலிடிட்டி இருக்கு? அந்த மாதிரி இந்த பசிக்கிறது தாகம் எடுக்கிறதெல்லாம் சொப்பனமாட்டமாக இருக்கக்கூடிய வியாபகாரிகமான உலகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் சாப்பிட்டா பசியாகிறதுங்கிறது. ஆனால் பாரமார்த்திகமாக இருக்கக்கூடிய தத்துவத்துக்கு இதுக்கும் அதுக்கும் சம்பந்தப்படுத்தி பேசலாமா? அது சரியில்லையே. அதனால் சொப்பனத்தில் இருக்கக்கூடிய ஒரு அனுபவத்தை முழிச்சின்றப்புறம் அதுக்கு வேலிடிட்டி கொடுத்து பேசினான்னா அது எப்படி ஒத்துக்க முடியும்? உலகத்தை என்னமா ஒத்துக்க முடியும்? அந்த மாதிரி தான். அதனால் ஆத்மஸ்வரூபத்துக்கு எப்படி பசிச்சா சாப்பிட்டா பசி ஆறுறது, தாகம் எடுத்தா தீர்த்தமானம் பண்ணால் தாகம் சமதமாகிறது, அந்த மாதிரி இதெல்லாம் எனக்கு இல்லைன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா எப்படி ஒத்துக்க முடியும்னு கேட்டாரோனோ, நான் சொல்கிற பொழுது அது ஆத்மஸ்வரூபத்தை ரெஃபர் பண்ணிருக்க, எனக்கும் இந்த பசி தாகத்துக்கு வியாதி ஆதி இது எதுக்குமே எனக்கு சம்பந்தம் இல்லை, ஒன்றும் பாரமார்த்திகம் அந்த ஆத்மா, இந்த பசி தாகம் ஆதி வியாதி எல்லாம் வியாபகாரிக்கும், இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணிக்க முடியாது. முழிச்சின்றப்புறம் தூக்கத்தில் சொப்பனத்தில் அனுபவித்த விஷயத்தை போய் முழிச்சின்ற போது அது சம்பந்தப்படுத்தி பேசினான்னு அர்த்தம் உண்டா? இந்த சரீரமே ஒரு மண் கூண்டாட்டமாக இருக்குது. அந்த மண் கூண்டில் இப்படி பிள்ளையார் வாழ்ந்து வரும் பிள்ளையார் சதுர்த்திக்கு, அதில் மண்ணாலேயே அந்த பிள்ளையாருக்கு கையில் ஒரு குழக்கட்டையை வேறு வச்சுருப்பேன், அப்புறம் ஒரு கொடை வாழ்ந்து வருவாள், அந்த கொடையை சுருகி வைக்கிறதுக்காக ஒரு மண் ஒரு சும்மா ஒரு மண் வில்லையை அப்படி கொடுப்பாள், எல்லாமே மண்ணானா இருக்குது. அந்த மாதிரி மண்ணால் ஏற்பட்ட சரீரம், அந்த மண்ணால் கை காது இந்திரியங்கள் இதெல்லாம் மண்ணால் ஏற்பட்டது. இந்த மண்ணால் ஏற்பட்ட கூட சிந்து தேசத்துக்கு சோவியத் தேசத்துக்கு ராஜா நினைச்சு திமிரோடு இருக்கியே, அயம் ஜனோ நாம சலன் பிருத்திவியம் எஃப் பார்த்திவ் பார்த்திவ கஸ்யகேதோகோ தஸ்யாபி ஜாங்கிரோர் அதிகுல் பஜங்கா ஜானூரு மத்யோர சிரோதராம் சகா அம்சேதிதாவீராஜேதி அபதேசாஸ்தே அம்சேதிதாவீராஜேத்யபதேசாஸ்தே யஸ்மின் பவான் ரூட நிஜாபிமான
ராஜாஸ்மி சிந்துஷு இதி துர்மதந்தா, நான் ராஜா சிந்து தேசத்துக்கு ராஜா, சௌவீர் தேசத்துக்கு ராஜாங்கிற திமுறால கண்ணு மறைக்கப்பட்டிருக்கு. துர்மதந்தகா, யூ ஆர் பிளைண்டட் பை யுவர் ஓன் டெலியூஷன். அதனால மதத்தால திமுறால இப்படி கண் பார்வையை எழுந்து ஆத்மஸ்வரூபத்தை பார்க்க முடியலையே. சம்சாரமித்யாத்மமதோபதிஷ்ய பிரபஞ்சமித்யாத்மம் உபாதிஷத் சஹ. இது குருநாதர் பண்ண ஸ்லோகம். இது ரொம்ப ரொம்ப சூக்ஷ்மமாக சொல்லியிருக்க. சம்சாரம் சத்தியமா இல்லையே, அதாவது உலகத்தில் பார்க்கக்கூடிய உறவுகள். சம்சரதீதி சம்சாரா, அப்படி பரவிண்டே போகிறதுதான் சம்சாரம். யாரோ ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் விவாகம் பண்ணிருந்தா, அப்புறமா 60 வருஷம் கழித்து சதாபிஷேகத்துக்கு யாரெல்லாம் கூப்பிடலாம் அப்படின்னு யோஜனை பண்ணுறது, ரிலேட்டிவ்ஸ் மாத்திரம் கூப்பிட்டா போகிறோம், ஃப்ரெண்ட்ஸ் கூட வேண்டாம் அப்படின்னு ஏதோ ஒரு பிரின்சிபலில் ஒரு டிசிஷன் எடுத்துட்டா, சம்படியோட பிரெயின் வேவ். இதை எத்தனை பேர் ரிலேட்டிவ்ஸ்னால் எத்தனை பேர் அந்தஸ்தி புட்டிட்டு அந்த பேப்பர் இவர் நாட்டணும், ஒரு பேனா எடுத்து பேப்பர் எடுத்து கணக்கு போட்டு பார்த்தா 250-300 பேர் வரா ரிலேட்டிவ் சர்க்கிள் மாத்திரம். ஏன்னா இந்த பெரியவரோட கூட பிறந்தவா அவளுடைய குழந்தைகள், இந்த அம்மாவோட கூட பிறந்தவா அவ குழந்தைகள், அப்புறம் இவாளுடைய புள்ளை பொண்ணு அந்த பேரன் பேத்தி, அப்புறம் புள்ளை பொண்களுடைய இவருக்கு 80 வயசு ஆயிடுச்சுனாக்க புள்ளைக்கு சம்பந்திகள்லாம் வந்தாச்சு, பேரன் பேத்திக்கு கல்யாணம் ஆகிடுச்சு அந்த சம்பந்திகள், இப்படியெல்லாம் போட்டு கணக்கு போட்டு பார்த்தா 250 டிக்கெட் வருது ரிலேட்டிவ்ஸ் மாத்திரம். ஆற்றுல வச்சு சமாளிக்க முடியாது, ஒரு கல்யாண மண்டபம் எடுத்தாகணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணா, 200 பேர் 200 பேராக மாறிவிட்டாலே 60 வருஷத்தில். இட் கீப்ஸ் ஆன் எக்ஸ்பேண்டிங் லைக் அன் ஆயில் ஸ்பில். அதனால தான் அதுக்கு சம்சாரம்னு பேர். சம்சரதீதி சம்சாரா, இந்த சம்சாரம் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகள்லாம் அது சத்தியமாக நிலச்சி நிற்கக்கூடியதா இல்லையே. நீ 28 வயசில் 29 வயசில் கல்யாணம் பண்ணிருந்தான், அது மட்டும் யார் பத்னின்னு தெரியாது, 28 வருஷமாக தெரியாதவன் திடீர்னு ஒரு நாளைக்கு ஒன் கேர்ள் என்டர்ட் யுவர் லைஃப் ஆஸ் யுவர் ஒய்ஃப், அவ்வளோதான். அப்புறம் 40-50 வருஷம் ஏதோ இருக்கா, ஒன்றும் அவன் முன்னாடி கிளம்பி போய்டா, இல்லை நீ முன்னாடி கிளம்பி போய்டுறேன். அப்போ எப்போதுமே இருக்கக்கூடிய உறவுனாக்க, நீ பிறந்த உடனே தெரிஞ்சுருக்கணுமே உனக்கு யார் பத்னியாக வரப்போகிறா, யார் புருஷனாக வரப்போகிறா தெரியாத. இல்லை ஒரு பத்னியாக வரப்போகிறான், பல கேசஸ் என்ன ஆகுது, பத்னியாக வரப்போறா அவள் 2 பேரும் குழந்தைகள் ஏதோ பேஷண்ட் இந்த காலத்தில் எல்லாம் நிச்சயம் பண்ணிவிடுறா, நிச்சயம் பண்ணப்புறம் ஏதோ காரணத்துக்கு நின்று போய்டுறது. அதனால் பத்னியாக வரப்போறான்னு நினச்சி புடவை வேஷ்டி பேண்டி ஷர்ட் எல்லாம் வாங்கினப்புறம் கூட நின்று போய்டுறதே, இது மாதிரி ஆயிடுறதே. அதனால் எந்த உறவு சத்தியமாக இருக்குது? பிரபஞ்சத்தில் சம்சாரத்தில் இருக்கக்கூடிய உறவுகள்லாம் எப்படி சத்தியமாக இல்லையோ அதே மாதிரி தான் உலகமும் சத்தியமாக இல்லை. ஏன்னா சம்சாரம் உலகத்தில் இருக்கக்கூடிய உறவுகள், நமக்கு தெரிஞ்ச உறவுகள்லாம் பத்னி குழந்தைகள் அப்பா அம்மா அண்ணா தம்பி அக்கா தங்கை இந்த உறவுகள் தான் இருக்கே. இதெல்லாம் மைக்ரோ லெவலில் இவ்வளவு சேர்ந்து கலெக்டிவாக கோடிக்கணக்கான குடும்பங்கள் கோடிக்கணக்கான உறவுகள் சேர்ந்து கலெக்டிவாக பார்த்தீங்கன்னா அதான் பிரபஞ்சம். மேக்ரோ லெவலில் பிரபஞ்சம், மைக்ரோ லெவலில் ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்ஸ். மைக்ரோ லெவலில் எது சத்தியமாக இல்லையோ அது மேக்ரோ லெவலில் மாத்திரம் என்னமா சத்தியமாக இருக்க முடியும். இதெல்லாம் சம்சாரமித்யாத்மமதோபதிஷ்ய பிரபஞ்சமித்யாத்மமுபாதிஷத் சஹா. எல்லா வஸ்துக்களும் அணுவாக, இட் இஸ் ரெடியூஸ் டு தி பேசிக் பில்டிங் பிளாக் விச் இஸ் கால் தி ஆட்டம். அஜ்ஞான கிருப்தகா அந்த பிருத்விஸ்வகேதவு பரமாணு சங்கே, பூமியானது அணுவில் போய் லயமடைகிறது. அஜ்ஞான கிருப்தகா சஜ மாருதேஷா துய்யேவ சாரோபித இத்யுவாச்சா. இதெல்லாம் குருநாதால் பண்ண ஸ்லோகங்கள். அதாவது பூமியானது அணுவில் போய் அடங்கிறது, அந்த அணுவானது பகவான் மேலே ஆரோபிதமாக இருக்கு. ஆரோபித்தம்னா தட் விச் சூப்பர் இம்போஸ்ட். எப்படி ஒரு இருட்டாக இருக்கக்கூடிய இடத்துல ஒரு தீபத்தை காட்டினா வாஸ்தவத்தில் பாம்பு இல்லை அது கயர்தான்னு தெரிகிறதோ, அந்த மாதிரி ஆத்ம பிரகாசம் என்ற தீபம் ஏற்படுற போது இந்த ஆதாரமாக இருக்கக்கூடிய பிரம்மம் மாத்திரம்தான் சத்தியம் தெரிகிறது, இதுக்கு மேலே ஆரோபிதமாக இருக்கக்கூடிய பிரபஞ்சம் சத்தியம் இல்லைன்னு தெரிகிறது.
ज्ञानेन च अध्यस्त जगच्छनश्येत् त्वमेव भासीत्यवदत्सरज्ञः श्रीवासुदेवस्तु सदा सुपूर्णः ஞானாத்மனா அஸ்தி த்யவதத் சபூபம். இவ்வளவுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய ஒரு வஸ்து இருக்கு, அதுதான் சத்தியமான வஸ்து, அதை நீ தெரிஞ்சுக்கணும். அந்த வஸ்து எப்படி இருக்கு தெரியுமா? அது வந்து ஒரே ஞான கனமாக இருக்கு, பரமசுத்தமாக இருக்கு, எந்த விதமான கலப்பிடம் இல்லாமல் இருக்கு. ஞானம் விசுத்தம் பரமார்த்தமேகம் அனந்தரம் துவகிர் பிரம்ம சத்யகு பிரத்யக் பிரசாந்தம் பகவத் சப்த சங்கம் யத் வாசுதேவம் கவயோ வதந்திகி. ஒரே ஞானகனமாக பரமசுத்தமாக ஞானம் விசுத்தம் பரமார்த்தம் அர்த்தியதே இது அர்த்தம். எல்லாரும் எதுக்கு ஆசைப்படுவாளோ அதுக்கு தான் அர்த்தம்னு பேர். பரமார்த்தம் இதுக்கு மேலே ஆசைப்பட வேண்டிய அர்த்தம் வேறு ஒன்றும் இல்லை. அது ரெண்டாவது வஸ்து இல்லாத ஒரே வஸ்துவாக இருக்குது பரமார்த்தமேக்கம். என்ன ரெண்டு வஸ்து இருந்துட்டுனாக்க ரெண்டு ஆத்மான்னு சொன்னால் என்னாகும்? இட் வில் பி ஏ பாரடாக்ஸ் விச் கெனாட் பி சஸ்டெயின் பை லாஜிக்கல் ரீசனிங். ரெண்டு ஆத்மா இருக்குன்னு வச்சுங்கோ. ஒரு ஆத்மா ஒருத்தன் தெரிஞ்சுன்னுட்டான், இதான் நம்ம ஸ்வரூபம் தெரிஞ்சுன்னுட்டான். இப்போ இன்னொரு ஆத்மா இருக்கே அதை அடையணும்னு ஒரு ஆசை வந்துட்டுனா எதை அடைஞ்சுட்டா இனிமேல் வேற அடையறதுக்கு ஒண்ணுமே இல்லையோ அதான் ஆத்மான்னு சுவாமி கீதையில. எம் லப்துவாச்ச அபரம் லாபம் மன்யதே நாதிக்கம் ததகா. எதை அடைஞ்சுட்டா இனிமேல் வேற ஒண்ணு அடையறதுக்கு உலகத்துல எதுவுமே இல்லையோ அதுதான் ஆத்மா. அதனால ரெண்டு ஆத்மா இருந்துட்டுனாக்க இன்னொன்று அடைய வேண்டியது ஒண்ணு இருக்குமே. அதனால ஒரே ஒரு ஆத்மா தான். பை ஷியர் ஃபோர்ஸ் ஆஃப் லாஜிக் தெர் கேன் பி ஒன்லி ஒன் ஆத்மா, தெர் கெனாட் பி அ செகண்ட் ஆத்மா. அதனால பரமார்த்தமேக்கம் அனந்தரம், அந்தரம்னா இடைவெளின்னு அர்த்தம். இடைவெளி இல்லாமல் எல்லா இடத்துலையும் ஆகாசத்தை போல ஆகாஷவத் சர்வகதஸ்த நித்யகான கீதையில. ஆகாஷம்னா மானம் இல்லை, ஸ்பேஸ். ஸ்பேஸ் இல்லாத இடம் உண்டோ? இடம்னாலே ஸ்பேஸ் தானே, எல்லா இடத்துலையும் ஸ்பேஸ் இருக்கணும். அந்த மாதிரி ஆத்மா இல்லாத இடமே கிடையாது. அனந்தரம் தூ அபகிகி, ஆனால் எல்லா இடத்துலையும் இருக்கு. நீ வெளியில போய் தேடினா கண்டுபிடிக்க முடியாதுலாப்பா. அனந்தரம் தூ அபகிகி, உள்ள பார்வையை உள்ள திருப்பணும். உள்ள திருப்பினாதான் ஆத்மஸ்வரூபம் புரியும். அதனால்தான் லலிதாசஸ்நாமத்தில் அந்தர்முக சமாராத்யா பகிர்முக சுதுர்லபா. எவனுடைய மனசு புத்தி வெளியிலேயே ஈடுபட்டிருக்கோ அவனுக்கு அம்பாள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப சிரமம் விட்டாள். சுதுர்லபா அப்படிதான் மகான்கள். அகஸ்தியருடைய வாக்காக அகஸ்தியருக்கு அயங்கிரிவர் உபதேசம் பண்ண வாக்காக இருக்கணும் லலிதாசஸ்நாமம். அதனால சுதுர்லபான்னு தான் சொல்வா. முடியாதுன்னு சொல்ல மாட்டேன், வாஸ்தவத்தில் முடியாதுன்னு தான் அர்த்தம். வெளியில எவனுடைய புத்தி வெளியில பிரவர்த்திக்கிறதோ, மனசு வெளியில எங்க பிரவர்த்திக்கிறதோ அவனுக்கு அம்பாள் தெரிஞ்சுக்க முடியாது. வெளியில இருக்கக்கூடிய பிரவர்த்தியை தடுத்து உள்ள திருப்பணும். கீழே கபிலோபாக்கியானத்தை பார்த்தோம், இது உள்ள திருப்பது பிரத்யாகாரம்னு பேரு. அந்த பிரத்யாகாரம் உள்ள திருப்பக்கூடியவனுக்கு தான் அந்தர்முக சமாராத்யா. அதனாலதான் வேதமே சொல்ற போது எல்லா இடத்துலையும் பரமாத்மா இருக்கான்னு சொன்னா கூட உள்ள இருக்கிறது தான் முதல்ல சொல்லிட்டு. அந்தர் பகிஷ்ச தத் சர்வம் வியாப் அப்படின்னு இங்க பரதயோகீஸ்வரர் உபதேசம் பண்ற போது அபகிகி, வெளியில தேடினா கிடைக்காதுல இந்த ஆத்மா. அபகிகி பிரம்ம சத்தியம் எப்படின்னாக்க பின்னாடி ஸ்ருதி கீதையில சொல்ல போறாள். அஸ்மித கண்டமணி, கழுத்துல இருக்கக்கூடிய மணியை வெளியில போய் தேடிட்டே இருந்தேனாக்க மொத்தம் கிடுகிடுன்னு ஆத்துக்கு வந்தான். வெளியிலேருந்து எங்கேயோ வந்தான். வெளியிலேருந்து வந்துட்டு பை ஃபோர்ஸ் ஆஃப் ஹேபிட் ஆற்றில் இருக்கக்கூடிய ஷாவி அந்த கீகோலில் போட்டுவிட்டான். கீகோலில் போட்டான். இதுவரை மனசு வேற எங்கேயோ ஏதோ யோஜனையாக வந்திருக்கான். திடீர்னு ஷாவி கொண்டு வந்து ஷாவி தேடுறான். கீகோலில் போட்டுவிட்டு அவன் பர்சுலையோ எங்கேயோ வைக்கக்கூடிய இடத்துல தான் கிடைக்கல. வரக்கூடிய வழியில் நாம் அந்த ஷாவி எங்கேயாவது தொலைச்சிட்டு போகும்போது எங்கேருந்து வந்தாலும் அந்த வழி முழுக்க நடந்து போனான் ஷாவி தேடிண்டு. ஷாவி இங்கே இருக்குது, கீகோல்லையே இருக்குது. நீ வெளியில போய் தேடினா பிரயோஜனம் உண்டோ? இங்கே இருக்க உள்ள இருக்கக்கூடிய சாவியை வெளியில போய் தேடின பிரயோஜனம்? அந்த மாதிரி உங்கள்கிட்ட ஒன் சொரூபமாக இருக்கக்கூடிய ஆத்மாவை வெளியில போய் தேடினா பிரயோஜனம் உண்டா? அவகையும் பிரம்ம சத்தியம், அதுதான் பிரம்மஸ்வரூபமாக இருக்குல்ல. ஆத்மா வேறு இல்லை, பிரம்மம் வேறு இல்லை. மேக்ரோ லெவலில் சொல்கிற போது பிரம்மம்னு சொல்கிறோம். மைக்ரோ லெவலில் ஒரு ஜீவன் சொல்கிற போது ஆத்மான்னு சொல்கிறோம்.
ரெண்டையுமே இன்டர்ச்சேஞ்சபிளாக தான் வேதத்தில் யூஸ் பண்ணிருக்க. ரெண்டு வாக்கியம் மாத்திரம் சாம்பிளுக்கு சொல்றேன். சத்யம் ஞானம் அனந்தம் பிரம்மா யோ வேத நிஹிதம் குஹாயாம் பரமே வ்யோமன் சோஷ்ணுதே சர்வான் காமான் சஹா. பிரம்மான்னு பதத்தை இங்கே யூஸ் பண்ண. இன்னொரு இடத்துல ஆத்மா குஹாயாம் நிஹிதோஸ்ய ஜந்தோஹோ அனோரணீயான் மகதோ மகீயான் ஆத்மா குஹாயாம் நிஹிதோஸ்ய ஜந்தோஹோ தமக்ரதும் பஷ்யதி வீத சோகோ தாது பிரசாத அன்மஹிமானமீஷம். ஆத்மாவையும் பிரம்மத்தையும் இன்டர்சேஞ்சபிளாக தான் வேதத்தில் யூஸ் பண்ணுறாள். அதனால பிரம்மஸ்வரூபம்னா என்னன்னா பிரம்மனா பிருகத்தமம்னு அர்த்தம் பண்ணாள் ஆச்சாரியா. ரொம்ப இருக்கத்துலேயே ரொம்ப ரொம்ப தரிசு, அதை விட தரிசா இனிமேல் வேற ஒரு வஸ்து இல்லை. தி பிக்கஸ்ட் ஆஃப் த பிக் தமம்னு சொன்னதுனால சூப்பர் லேட்டிவ் டிகிரி. பிருகத்தமம் தான் பிரம்மம். பிரம்ம சத்தியம் தான் எப்போதும் எல்லா காலங்கள்லையும் எல்லாருக்கும் சத்தியமாக இருக்கக்கூடிய வஸ்து தான் ஆத்மா. அது பிரத்யக் பிரசாந்தம் பகவத் சப்த சங்கம் பிரத்யேகாத்மஸ்வரூபமாக இருக்கு. பிரத்யக்னா என்னங்கிறது கீழே ஒரு நாள் சொன்னேன். வெளியில தேடாமல் பார்வையை உள்ள திருப்பினா அப்படி ஒவ்வொரு லேயர் லேயராக சரீரம் இருக்கு, தோல் இருக்கு, தோலை தாண்டி உள்ள ரத்தம் இருக்கு, மாம்சம் இருக்கு, அப்புறம் உள்ள எறும்பு இருக்கு, அந்த எறும்புக்குள்ள இருக்கக்கூடிய மஜ்ஜைங்கிற போன் மேரோ இருக்கு. இப்படி உள்ள போற போது எதை தாண்டி இனிமேல் உள்ள போக முடியாதோ தட் விச் ரெப்ரசன்ஸ் தி இன்னர்மோஸ்ட் ரெப்ரசன்ஸ் இந்த தட் விச் இஸ் தி இன்னர்மோஸ்ட் கோர் ஆஃப் யுவர் பீயிங் அதுதான் பிரத்யேகாத்மான்னு பேர். வெளியில போய் நீங்க பீச்சில் நின்னுனா ஏதோ ஆகாசம் சமுத்திரத்தை தொடர மாதிரி ஒரு கோடு தெரியும், இமேஜினரி லைன் ஹொரைசன் சொல்றோம். வாஸ்தவத்தில் ஒரு கப்பல் ஏறி படகுல ஏறி போனால் அந்த ஹொரைசனை பார்க்க முடியாது. இட் கீப்ஸ் ஆன் ரிசீடிங் பிகாஸ் இட் இஸ் நாட் அ ரியல் லைன், இட் இஸ் வந்து இமேஜினரி லைன். வாட் இட் மீன்ஸ் இஸ் தட் டிஃபைன்ஸ் யுவர் த லிமிட் டு யுவர் எக்ஸ்டர்னல் விஷன். கண்ணுக்கு தெரியறது அதான் லாஸ்டாக தெரியுது. அந்த மாதிரி பார்வையை உள்ள திருப்புற பொழுது தட் விச் டிஃபைன்ஸ் தி லிமிட் டு யுவர் இன்னர் விஷன் இஸ் கால்ட் தி பிரத்யேகாத்மா. அவன்தான் குழந்தைகளாக இருக்கும்போது வெளியில் எங்கேயாவது போய் சும்மா நின்னா என்னடா பிராக்கு பார்த்துருக்கே உள்ளவா அப்படின்பா பெரியவாள் தான். இப்போ யாரும் அப்படி சொல்கிறதா தெரியல. ஏன்னா பெரிய வாசனமாக எல்லாரும் பிராக்கு பார்த்துருக்கக்கூடிய காலமாக இருக்கு. பிராக்கு பார்க்கறது வெளியில் பார்க்கறதுங்கிறது எப்படி வந்ததுன்னா பராக்குங்கிற சம்ஸ்கிருத பதம் தான் கலோக்கியல் யூசேஜில் பிராமின் கம்யூனிட்டியில் பிராக்கு பார்க்கறது அப்படின்னு தமிழில் வந்துடுச்சு. வெளியில் பார்க்கறது பராக்கு, வெளியில் இல்லாமல் உள்ள அதுக்கு நேர் எதிர்ப்பதமாக உள்ள திருப்பி இருக்கிறது எதை தாண்டி இனிமேல் உள்ள போக முடியாதோ அவட இன்னர் மோஸ்டாக இருக்கக்கூடியது அதான் பிரத்யக். பிரதீபம் அஞ்சதி இது பிரத்யக்னு அதுக்கு லட்சணம். பிரத்யக் பிரசாந்தம் இப்படி பிரத்யேகாத்மஸ்வரூபமாக இருக்கக்கூடியது அது சாந்தமாக ரொம்ப சாந்தமாக இருக்கு. சாந்தம்னா மனசு அடங்கி போன நிலை தான் சாந்தம்னு கேழியே பார்த்தோம். அதனால மனசை கடந்தால்தான் ஆத்மாவை தெரிஞ்சுக்க முடியும். மனசுன்னு ஒன்று இருக்கிற மட்டும் ஆத்மா தெரியலை. ஒரு சின்னதாக ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ ஒரு டப்பா இருக்குதுன்னு வச்சுங்கோ. டப்பாவில் ரெண்டு வஸ்துக்கள் போட்டேன்னா மேலே பின்னாடி போட்ட வஸ்து முன்னாடி இருக்கக்கூடிய வஸ்துவை மறைக்கும் இல்லையா. மனசுன்னு சொல்கிறபோது மனசறிஞ்சுன்னு சொல்கிறபோது நெஞ்சை தொட்டு தான் காட்டணும். ஆத்மாவுக்கும் அதே இடம்தான் வாசஸ்தானமா. ஆத்மா குஹாயாம் நிஹிதோஸ்ய ஜந்தோஹோ ஹிருதய குகையில ஆத்மஸ்வரூபத்தை அங்குஷ்ட மாத்திர புருஷோங்குஷ்டஞ்ச சமாஸ்ருதா ஈஷ சர்வஸ்ய ஜகத பிரபு ப்ரீணாதி விஸ்வபுக் அப்படின்னு வேதம் பேசுறது. அப்போ முதல்ல வந்தது இது ஆத்மா தான் எப்போதும் அனாதியாக இருக்கு. நடுவாந்திரத்தில் ஒரு பிரமையால் வந்தது இந்த மனசு. நடுவாந்திரத்தில் வந்த அந்த மனசு அனாதிகாலமாக இருக்கக்கூடிய ஆத்மாவை மறைச்சின்னு இருக்கு. இந்த மனசை ரெண்டு சாதனைகள் ஜீவன் பண்ணும். மனசு ரொம்ப அழுக்காக இருக்கு. அந்த அழுக்காக இருக்கக்கூடிய மனசை சுத்தம் பண்ணுறதுக்காக வேதம் சொன்ன கர்மாக்கள் தான். ஆடிண்டே இருக்கு மனசுங்கிற கண்ணாடி, ஆடிண்டே இருக்கு. அந்த ஆட்டத்தை நிறுத்துறதுக்காக ஒரே இடத்துல கொண்டு அந்த மனசை நிறுத்துறதுக்காக பக்தி. இந்த கர்மாவும் பக்தியும் அதை பற்றி
விஸ்தாரமாக பின்னாடி எங்கேயாவது சந்தர்ப்பம் வந்தால் சொல்கிறேன். நிறைய இங்கே பெரியவா அதை பற்றி நிறைய சொல்லியிருக்கா. இந்த கர்மாவும் பக்தியும் மாத்திரம்தான் ஜீவன் பண்ணக்கூடிய விஷயங்கள். ஞானங்கிறது இவன் பண்ணக்கூடிய காரியம் இல்லை. இவன் மனசை வேதம் சொன்ன கர்மாக்களை அனுஷ்டானம் பண்ணி மனசை சுத்தம் பண்ணி பக்தியை அனுஷ்டானம் பண்ணதுனால மனசுடைய ஆட்டத்தை நிறுத்தி ஒருமுகப்படுத்தி நிறுத்தி விட்டாருன்னா இவன் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டான். இனிமேல் நாம் செய்ய வேண்டிய அனுகிரகம் தான் பாக்கி இருக்குன்னு பகவான் என்ன பண்ணுற, இந்த மனசுங்கிற கண்ணாடியை டக்குன்னு ஒரு க்ஷணத்தில் அப்படியே உருவி விடுறார். அது உருவின உடனே வெந்திட்டு ரிமூவ் ஃப்ரம் தி சீன். அது மட்டும் அந்த மனசுங்கிற கண்ணாடி எந்த ஆத்மாவை மறைச்சிருந்ததோ அந்த ஆத்மா பிரகாசிக்கிறது. அதனால் நாம் செய்யக்கூடிய பிரயத்னம் முழுக்க ஆத்மாவை தெரிஞ்சுக்கிறதுக்கு இல்லை, ஆத்மாவை மறைச்சிருக்கக்கூடிய மனசை சுத்தம் பண்ணுறதுக்கு ஒருமுகப்படுத்துறதுக்கு அதன் மூலமாக பகவானுடைய கிருபையால் அந்த மனசு விலகிறதுக்காக தான் பிரயத்தமே தவிர ஆத்மாவை தெரிஞ்சுக்கிறதுக்கு பிரயத்தம் இல்லை. அதான் எப்போதும் இருந்துகிட்ருக்க நம்ம சுரூபமாக. இது இன்னொரு விதமாக சொல்கிறேன், ஒரு சாலிடாக இருக்கிற பொழுது கனம் ஜாஸ்தியாக இருக்குது. ஒரு ஸ்கூலில் காலேஜில் இருக்கிறது தான் ஷார்ட் புட்னு ஒரு ஒரு ஐட்டம் ஒன்று உண்டு ஸ்போர்ட்ஸில். ஒரு இரும்பு பந்தை தூக்கி போடணும், அந்த பந்தே ரொம்ப ஹெவியாக இருக்கும். அந்த மாதிரி மனசானது சில சமயத்தில் ரொம்ப கனமாக இருக்குது. இதை நாம் யூசேஜில் வர்பல் யூசேஜில் முதற்கொண்டு சொல்கிறோம். ஐ ஹாவ் டு டெல் யூ வித் எ வெரி ஹெவி ஹார்ட்டுங்கன்னா, ஹெவி ஹார்ட்னா ஹார்ட்டில் நாலு சேம்பர் தான், ரெண்டு ஆறுக்கள் ரெண்டு வென்ட்ரிக்கள். ஏதோ ஹைஸ்கூல் சயின்ஸில் சொல்லிக் கொடுப்பா. திடீர்னு அது என்ன கனம் ஜாஸ்தியாக பெருத்தா, ஹார்ட்டுடைய கனம் ஜாஸ்தியாக பெருத்தா, ஹெவி ஹார்ட்னு சொல்கிறது ஆக்சுவலி இஸ் ரெஃபரிங் டு தி மைண்ட், நாட் டு தி ஃபிசிக்கல் ஹார்ட். அதனால் மனசு ரொம்ப கனமாக இருந்துட்டுன்னா ஹெவியாக இருக்குது. அந்த ஹெவியாக இருக்கிறது என்ன பண்ணும், சாலிடாக இருக்கிறது முதல்ல லிக்விட் ஆகணும். சாலிடாக இருக்கிறது லிக்விட் ஆகணும்னாக்க இங்கே ஃப்ரீசர்லேருந்து வெளியில் எடுத்து வச்சுட்டேன்னா சாலிடாக இருக்கக்கூடிய ஐஸ் கட்டியானது லிக்விட் வாட்டராக கொஞ்ச நாளில் ரூம் டெம்பரேச்சருக்கு மாறிடும். அந்த லிக்விட்னு சொல்லும்போது ஒரு நெகிழ்ச்சி வருது. பக்தியால் கண்ணால் கண்ணீர் பெருக்கக்கூடிய சமயத்தில் நெகிழ்ச்சி வரும்போது சாலிடாக கல்லாக இருக்கக்கூடிய மனசானது அது உருக ஆரம்பிக்கிறது. உருக ஆரம்பித்த உடனே மெல்டிங், உருக ஆரம்பித்த உடனே லிக்விட் ஆயிடுச்சு. அதனால தான் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கின்னு சொன்னேன், நெக்குருகின்னு சொல்கிறா. நெக்குருகாமல் இருந்துட்டாக்க கல்லாட்டமாக தான் இருக்குது. அந்த ரெண்டு வார்த்தையும் சேர்ந்து ஆபோக கீர்த்தனையில் பாபநாசன் சிவன் பாள் ரொம்ப அற்புதமாக முருகனை பார்த்து ரொம்ப அற்புதமான ஒரு கீர்த்தனை. திக்கு வேறு இல்லை தீனசேரங்க, திக்கு வேறு இல்லை தீனசேரங்க, தேவமுனிவர் பணியும் சுப்பிரமணிய நெக்குருகி உனை பணிய கல் நெஞ்ச எனக்கு அருள்வாயே. நெக்குருகிற போது சாலிடாக இருக்கிறது லிக்விட் ஆச்சு. அப்புறம் லிக்விடாக இருக்கிறது கேசியஸ்வாமா போகும்போது அது ரொம்ப லைட்டாக போய் நீங்கள் அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் வெந்நீருக்காக ஜலத்தை ஏற்றி வச்சேன்னா என்னாகும், கொஞ்ச நாய் ஆன உடனே பாத்திரம் முழுக்க இருக்கக்கூடிய ஜலமான முக்கால் பாத்திரம் தான் இருக்குது, மீதி என்னாச்சு ஆவியாக மாறி அது மாட்டில் கிளம்பி போயிடுச்சு. அந்த மாதிரி லேசாக மனசு போயிடுச்சுன்னா அது தானாக அது மாட்டில் இட் வில் ஃப்ளோட் இன் ஏர். அந்த மனசானது லேசாக போயிடுச்சுனாக்க இது ஆத்மஸ்வரூபத்தை மறைச்சுட்டு இருக்கக்கூடிய தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். இன்னொரு திருஷ்டாந்தம் சொல்கிறேன், லைட்டே உள்ள பாஸ் பண்ணாமல் இருந்துட்டுனா ஒரு கர்டன் போட்டு வச்சுருக்கா, அது பெட்ரூமில் ஆவாவா தூங்குற போது ஒரு ப்ரைவசி இருக்கணுங்கிறதுக்காக அது வந்து ஒபேக்காக இருக்குது. அந்த கர்டன் ஒபேக்னா கொஞ்சம் கூட லைட்டே உள்ளே வரல, கொஞ்சம் லைட் பாஸ் ஆகுது, அது டிரான்ஸ்லூசண்ட்டாக இருக்குது. நல்லா லைட் பாஸ் பண்ணுற மாதிரி இருந்துட்டுனா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குதுன்னு சொல்கிறோம். இந்த மனசானது இப்போ ஒபேக்காக இருக்குது நமக்கு. ஒபேக்காக இருக்கக்கூடிய மனசு முதல்ல டிரான்ஸ்லூசண்ட்டாக ஆகணும். டிரான்ஸ்லூசண்டானா போகாது, டிரான்ஸ்பரண்ட்டாக மாறணும். டிரான்ஸ்பரண்ட்டாக மாறுற போது அதனால தான் டிரான்ஸ்பரன்சின்னு சொன்னால்
நீ ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருந்த, மறைக்காமல் ஒளிவு மறைவு இல்லாமல் கபடம் இல்லாமல் இருந்துவிட்டால் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கேன்னு சொல்கிற. அந்த மாதிரி டிரான்ஸ்பரன்சி இன் தாட், வேர்ட் அண்ட் டீட் இருக்கிறது என்னது, இட் மைண்ட் பிகம்ஸ் டிரான்ஸ்பரண்ட். இப்போ டிரான்ஸ்பரண்ட்னா உள்ளே இருக்கக்கூட ஆத்மா அப்படி பிரகாசிக்கும். ஆனால் யூஆர் டைரக்ட்லி, யூஆர் அனேபிள் டு டைரக்ட்லி எக்ஸ்பீரியன்ஸ் இட். என் நடுவில் இந்த மனசு டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்தாலும் மனசுன்னு ஒரு தடை இருக்க, அந்த மனசு டிரான்ஸ்பரண்ட்டாக கொண்டு போகிற மட்டும் நம்முடைய பிரயத்னம். ஒபேக்காக இருக்கிறத டிரான்ஸ்லூசண்ட்டாக பண்ணி, டிரான்ஸ்லூசண்ட்டாக இருக்கிறத டிரான்ஸ்பரண்ட்டாக பண்ணுறது மனுஷனுடைய பிரயத்னம். அந்த மனசை உருவருந்து பகவானுடைய அனுகிரகம். அதனால் மனசுன்னு ஒன்று இருக்கிற மட்டும் ஆத்மாவை தெரிஞ்சுக்க முடியல. இது ரெண்டும் டைமெட்ரிக்கலி ஆப்போசிட், இது தெளிவாக சொல்லியிருக்கா. சத்தியமான வஸ்து ஆத்மா, சத்தியமாக இல்லாதது மனசு. மனசுக்கு வெளி விஷயங்கள் தான் தெரியும், ஆயிரம் விஷயங்கள் வெளி விஷயத்திலேயே ஓடின்னு இருக்கும் இந்த மனசு. ஆத்மாவுக்கு தன்னை தவிர வெளி விஷயமே தெரியாது. இந்த மனசானது, அதாவது தெளிவாக ரொம்ப அழகாக சொல்லியிருக்கா, பித்தியாக சொல்லியிருக்கா, மனசு எதையெல்லாம் நினைக்கிறதோ அது சத்தியம் இல்லை, மனசு எதனால் நினைக்கிறதோ அதுதான் சத்தியம். மனசை நினைக்கும்படியா ஒரு சக்தி அதை தூண்டி விடுறத, அதுக்கு மனசுக்கும் ஆதாரமாக இருக்க, அதுதான் சத்தியம், அதுதான் ஆத்மா. அதனால் மனசுன்னு ஒன்று இருந்தால் அது ஆசைப்படுறது. நேர் எதிர்ப்பதமாக இருக்கக்கூடிய ஆத்மாவுக்கு ஆசையே கிடையாது. ஏன்னா ரெண்டாவது ஒரு வஸ்து இருந்தால்தான் ஆசைக்கே கிடும். ரெண்டாவது வஸ்து இல்லை, நம்ம மேலேயே ஒருத்தன் ஆசைப்பட்டுருந்தான்னு உண்டா? தன்மேலேயே ஆசைப்பட்டுருந்தான், தன்மேலேயே கோபப்பட்டுருந்தான், தன்னை கண்டே பயந்தான்னு கிடையாது. த்விதீய ஆத்மை பயம் பவதின்னு உபனிஷத் சொல்லிடுது. அதனால் ரெண்டாவது வஸ்து ஆத்மாவை தவிர ரெண்டாவது சத்தியமான வஸ்து உலகத்தில் இல்லாததுனால, ஏக்கம்னு முன்னாடி சொன்ன ஒரே வஸ்துவாக இருக்கிறதுனால ஆசைப்படுறதுக்குன்னு ஒரு வஸ்து இல்லை. ஆசை இல்லாததுனால பரம சாந்தமாக இருக்கு. பிரத்யக் பிரசாந்தம் பகவத் சப்த சங்கியம். இந்த ஆத்மஸ்வரூபத்தை தான் பகவான் என்ற சப்தத்தால் பேசுகிறாள், வாசுதேவன் என்ற பதத்தால் பெரியவாள் தான் சொல்கிறாள். யத் வாசுதேவம் கவயோ வதந்தி ரகுகணாயே தத் தபசானயாதி ரகுகணா, இந்த ஆத்மாவை தெரிஞ்சுக்கணும்னா நீ போய் எங்கேயோ சூரியனை பார்த்து தபஸ் பண்ணதுனாலேயோ, வீட்டை விட்டு காட்டுக்கு போனதுனாலேயோ, கழுத்து பறிக்கின்றும் ஜலத்திலிருந்து தபஸ் பண்ணதுனாலேயோ இதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியாது. யஜ்யங்கள் யாகங்கள் பண்ணதுனால, சௌத தர்மங்கள் அனுஷ்டானம் பண்ணதுனால இந்த ஆத்மாவை தெரிஞ்சுக்க முடியாது. ஆத்மாவை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி தான் உண்டு, தனக்குன்னு எதையும் வச்சுக்காமல் சர்வசங்க பரித்தியாகம் பண்ண மகான்கள், ஆத்மானுபூதியோடு பிரகாசிக்கக்கூடிய மகான்கள் இருக்காளே, அவ சரணத்தில் விழுந்து அவ பாதத்துடைய பிரசாதமாக சிரஸ்தை தரிச்சாலுடைய ஆத்மா புரியாது. வினாமகத்பாதரஜோபிஷேகம். இது அப்படியே எத்தனையோ தலைமுறைகளாக ஒரு 2000 வருஷங்களாக அக்னிஹோத்திரம் பண்ண பரம்பரை, எங்கள் பெரியவாளுடைய பரம்பரை, செங்காதிபுரம் பரம்பரை. அவ எழுதுகிற போது ஏதச்சனாப்னோதி மகாதினாபி வினாமகத்பாதரஜோபிஷேகம். பாகவதத்தில் இருக்கக்கூடிய அந்த பாதத்தை அப்படியே போட்டுவிட்டாள் தன்னுடைய ஸ்தோத்திரத்தில். எத்தனை யாகங்கள் யஜ்யங்கள் பண்ணாலும் தெரிஞ்சுக்க முடியாது, மகான்களுடைய பாத தூடி பிரசாதம் படணும். மகான்கள்ட்ட போனால் எத்தோத்தம ஸ்லோக குண அனுபத பிரஸ்தூயதே கிராமிய கதா விகாத நிஷவியமான அனுதினம் முமுக்ஷோகோ மதிம் சதீம் யச்சதி வாசுதேவே. எப்போதும் பகவத்குணத்தை சொல்லின்றிருப்பாள் அவ. ஒன்றும் புதுசாக ஒன்றும் சொல்லப்படுறது இல்லை. நேற்றுக்கு சொன்னதான் இன்றைக்கி, இன்றைக்கி சொன்னதான் நாளைக்கு. பகவானை பஜனம் பண்ணோம், பகவான்கிட்ட பக்தி பண்ணோம், இதான் சொல்ல போகிறாள். அதனால் தினம் போய் கேட்கணும்னு விட்டாள். தினம் கேட்கணும், கேட்குற பொழுது இவர் சொன்னது சரியாக இருக்கா, வேற ஒருத்தர் சொன்னது சரியாக இருக்கா, இப்படிகள்லாம் புத்தியால் ஆராய்ச்சி பண்ணுங்கிற எண்ணத்தோடு கேட்காமல் பகவத்குணத்தை பெரியவா சொல்கிற போது கேட்டால் மோட்சத்துக்கு ஹேதுவாக இருக்கும், மோட்சம் அடையணும் என்ற எண்ணத்தோடு முமுக்ஷோகோ நிஷவியமான அனுதினம் முமுக்ஷோகோ மதிம் சதீம் யச்சதி வாசுதேவே. அப்படி தினம் போய் ஸ்ரத்தையோடு கேட்டுவிட்டான். பகவானுடைய மங்கள ஸ்வரூபத்தை ஹதயத்தில் கொண்டு போய் பிரதிஷ்டை பண்ணிடுவாள். மதிம் சதீம் யச்சதி வாசுதேவே. ஏன் தினம் கேட்கணும்னா, ஒரு நித்திர செம்பு இருக்கு, அந்த ஏதோ 200 ரூபா கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு செம்பு
தினம் ஒரு 10 நிமிஷம் அதுக்கு மெனக்கிட்டு அதை தேய்க்கலைன்னா அப்புறம் பார்க்க முடியாமல் போயிடுறது அந்த சொம்பு. ஒரு சொம்பு மெயின்டைன் பண்ணுறது தினமும் 10 நிமிஷம் தேய்க்க வேண்டியிருக்கேன். பித்தளை சொம்பெல்லாம் இப்போ ரொம்ப வேற காலத்தில் பித்தளை சொம்பே கிடையாது. நான் இந்த காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு திருஷ்டாந்தம் சொல்கிறேன், எல்லார் கையிலையும் ஒரு செல்லு இருக்குது. அது தினம் ஒரு தினம் இல்லாட்டா கூட 2 நாளைக்கு ஒரு முறையாவது அப்படியே ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் சார்ஜில் வச்சு சார்ஜ் பண்ணால் தான் அடுத்தாப்புல பேச முடிகிறது. எப்படி ஒரு செல்லை தினம் சார்ஜ் பண்ணணுமோ அந்த மாதிரி உன்னுடைய ஸ்பிரிச்சுவல் பேட்டரியை தினம் சார்ஜ் பண்ணோம்னா மகான்கள்கிட்ட நிச்சயம் போய் பகவத்குணம் கேட்கணும். நிஷேவியமான அனுதினம் முமுக்ஷோகோ மதிம் சதீம் யச்சதி வாசுதேவே. நான் ஏதோ ஏட்டில் இருக்கக்கூடிய கரிகாயாக உனக்கு உபதேசம் பண்ணிட்டுருக்கேன் நினைக்காத ரூகனா, நானும் உன்ன மாதிரி ராஜாவாக இருந்தவன், ராஜ்யத்தெல்லாம் தியாகம் பண்ணிவிட்டு காட்டில் போய் ஆசிரமத்தில் ஆயிரக்கணக்கான வருஷங்கள் பகவான் ஆராதனை பண்ணேன், ஒரு மான் மேலே வச்ச ஆசையால் மறுபடியும் ஜென்மம் அடைஞ்சுட்டேன், சங்கத்தால் கெட்டு போயிட்டேன், நீயாவது சங்கத்தால் கெட்டு போகாமல் இருக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். அகம் புரா பரதோ நாம ராஜா விமுக்த திருஷ்ட ஸ்துத சங்க பந்த ஆராதனம் பகவத ஈகமான மிருகோபவம் மிருகசங்கா ஹதார்த்த. ஆச்சரியப்பட்டாளாம் மிருகூகணன், ஆகா நீங்கள் இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு ஜென்மா ராஜாவா இருந்தேன்னு இப்ப ஞாபகம் இருக்கே, என்ன ஆச்சரியம்னா இப்ப ஞாபகம் இருக்கிறது ஆச்சரியம் இல்லைப்பா. இந்த ஜென்மாவுக்கும் அந்த ராஜாவா இருந்த ஜென்மாவுக்கும் நடுவில் ஒரு மான் ஜென்மா இருந்தது, அந்த மான் ஜென்மாவில் முதற்கொண்டு பூர்வ ஜென்மாவுடைய ஸ்மரணம் விட்டு போகல, அதுக்கு என்ன காரணம் தெரியுமா, ஆயிரக்கணக்கான வருஷங்கள் இப்படி துளசிய ஆஞ்சி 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 இளசா இருக்கக்கூடிய துளசியா பார்த்து கிருஷ்ணனுடைய சரணத்துல ஸ்ரீ கிருஷ்ணாய நமஹ கமலாநாதாய நமஹ வாசுதேவாய நமஹ சனாதனாய நமஹ வசுதேவாத்மஜாய நமஹ புண்ணியாய நமஹ லீலாமானுஷ விக்ரஹாய நமஹ ஸ்ரீவத்ஸ கௌஸ்துபதராய நமஹ யசோதா வத்சலாய நமஹ ஹரே நமஹ. இப்படி பகவன் நாமாவை சொல்லி சொல்லி எத்தனை ஆயிரக்கணக்கான வருஷங்கள் ஆராதிச்சிருப்பேன், அந்த பகவானுடைய ஆராதனம் வீணா போகுமா நாள். சாமாம் ஸ்மிருதி மிருகதேகே பிவீத கிருஷ்ணார்ச்சன பிரபவானோ ஜகாதி அதோ அகம் ஜனசங்காரசங்க. கிருஷ்ணார்ச்சன பிரபவாங்கிறதுக்கு ஸ்ரீதரர் வியாக்கியானம் பண்ற போது ஸ்ரீ கிருஷ்ணார்ச்சனம் பிரஷ்டமபி உத்தரதி, பரம பிரஷ்டனா இருக்கக்கூடியவன் முதற்கொண்டு கரையேற்றி வச்சிடும் கிருஷ்ண பஜனம்னா. கிருஷ்ணார்ச்சன பிரபவானோ ஜகாதி அதோ அகம் ஜனசங்காரசங்க. அதனால சங்கத்தை கண்டு ரொம்ப பயந்துன்னு சங்கத்தில் ஈடுபடாமல் அபிவிருத்தாமிகி ஜனசங்காத சங்கா நான் யாருன்னு வெளியில காட்டிக்காமல் சஞ்சாரம் பண்றேன். இங்க தான் யாருன்னு காட்டி விட்டார் ஊகனனுக்கு. திஸ் இஸ் ஒன்லி தி எக்ஸெப்ஷன் விச் ப்ரூவ்ஸ் தி ரூல். அதோ அகம் ஜனசங்காத சங்கா நான் மாட்டில் விபக்தமானகா அபிவிருத்தராமி, விவர்த்தமானகா அபிவிருத்தராமி தஸ்மான் நரகா அசங்க சுசங்க ஜாத ஜானாசினாய் இகைவ விவிக்னமோக ஹரிம் ததீகா கதனஸ்ருதாப்யாம் லப்தஸ்மிருதி யாதி அதிபார மத்வனக. அதனால ஒரு மனுஷன் என்ன பண்ணணும் தெரியுமா, எல்லாத்தையும் விட சிறந்த சங்கம் சத்சங்கம் என்னென்ன, எந்த சங்கத்திலையும் ஈடுபடாமல் இருக்கிறது தான் பெரிய சத்சங்கம். தஸ்மான் நரகா அசங்க சுசங்க ஜாத ஜானாசினா, எந்த சங்கத்திலையும் ஈடுபடாமல் இருக்கக்கூடிய உயர்ந்த சத்சங்கத்தால் ஏற்படக்கூடிய ஞானம் என்ற கத்திய ஞானாசினா இகைவ விவிக்ன மோகா, மோகத்தை வெட்டி தள்ளணும் இந்த ஞானம்ங்கிற கத்தியால் மோகத்தை வெட்டி தள்ளணும். ஹரிம் ததீகா கதனஸ்ருதாப்யாம் பகவானுடைய அனந்த கல்யாண குணங்களை காதால் கேட்கறது, அவருடைய நாமாக்களையும் சரித்திரத்தையும் வாக்கால் பேசுறது, அதனால லப்தஸ்மிருதிகி தான் வாஸ்தவத்தில் ஆத்மஸ்வரூபங்கிற அந்த விஷயத்தை மறுபடியும் ஞாபகப்படுத்திட்டு யாதி அதிபாரமத்வனஹா, சம்சாரமாக இருக்கக்கூடிய காடை கடந்து அகண்ட பக்கத்துக்கு பத்திரமான இடத்துக்கு போய் சேரணும், இந்த சம்சாரமே ஒரு பெரிய காடு அப்படின்னு 13வது அத்தியாயத்தில் போய் வர்ணிச்சாள். அதுக்கு வியாக்கியானம் 14வது அத்தியாயத்தில் கொடுத்தாள். ஒரு காட்டில் போகக்கூடியவனுக்கு திருடர்கள்லாம் வந்து
அவனை தாக்கி அவன்கிட்ட இருக்கக்கூடிய பொருளை திரும்பி போகிற மாதிரி அஞ்சு திருடர்கள் இந்த பிரபஞ்சமாக இருக்கக்கூடிய காட்டில் அந்த அஞ்சு பேர் தான் அஞ்சு இந்திரியங்கள். இவாளுக்கு தலைவன் ஒருத்தன் இருக்கான், அவன் தான் மனசுன்னு பேர். காட்டில் போகக்கூடிய சமயத்தில் எழுத்தாமல் மேலே வந்து பாஞ்சு தனக்கு இம்சை பண்ணக்கூடிய சிம்மம் புதிய முதலிய துஷ்ட மிருகங்கள் இருக்கலாம், கண்ணுக்கு தெரியாமல் பின்னாடி இருந்து சிரமப்படுத்தக்கூடிய சில்லு வண்டுகள்லாம் இருக்கலாம். அந்த மாதிரி வாழ்க்கையில் நமக்கு முன்னாடி இருந்து நம்மளை மிரட்டக்கூடிய அதிகாரிகள், பின்னாடி இருந்து நம்ம பற்றி ஏதோ தூத்தி பேசி நம்முடைய மனசாந்தியை கெடுக்கக்கூடிய க்ஷுத்ர ஜீவர்கள் அப்படின்லாம் இருக்க. காட்டில் போகிறபோது புயல் காற்று திடீர்னு அடிக்கும், வடக்கு ஆந்தின்னு சொல்லுவா. ஆந்தின்னு ஏன் பேர்னாக்க அந்தான்னு சொன்னாக்க சம்ஸ்கிருத்தில் அந்தகா, அதான் அந்தான்னு வந்துட்டு இந்தியில் கண் பார்வை இல்லாதவன் அர்த்தம். கண் பார்வை இல்லாதபடி பண்ணக்கூடிய புயல் காற்றுக்கு தான் ஆந்தின்னு பேர். அது கண்ணையே திறக்க முடியாது, கண்ணை திறந்தால் கண்ணுக்குள்ளே ஒரேடியாக அந்த தூசியெல்லாம் மறந்து போயிடும், ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும். அதனால் புயல் காற்று அடிக்கிறபோது எழுத்தாப்பில் என்ன இருக்குதுன்னு கூட தெரியாதபடி கண்ணை மறைச்சிடுமே. அந்த மாதிரி காமங்கிற ஒரு பெரிய புயல் காற்று அடிக்கிற போது என்ன செய்யலாம் என்ன செய்யப்படாது அப்படிங்கிற விவேகத்தெல்லாம் மறைச்சிடும். அதனால் பெத்தா அப்பா அம்மாவை கூட மறந்துடுவோம் இந்த காம வேகத்தில். அதனால் ஜாகிரதையாக இருக்கணும். காட்டில் போகக்கூடிய சமயத்தில் சில சமயத்தில் ஜலமே இல்லாத நதியில் கீழே இறங்கிவிட்டான்னா கைகாரம் உடச்சிக்க வேண்டியதான். ஜலம் இருந்தால் தப்புன்னு குதிக்கலாம், ஜலம் இல்லாத நதியில் போய் குதிச்சா என்னாகும், கால் ஃப்ராக்சர் ஆகும், கை ஃப்ராக்சர் ஆகும். அந்த மாதிரி சாஸ்திர விரோதமான மார்க்கத்தில் போய் சிரமத்தை அனுபவிச்சுருக்கான் ஜீவன் வாழ்க்கையில். ஒரு கொடி நிழலை போய் அணுகினான், அது நச்சு கொடியாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஸ்திரீவுடைய சுகத்தை அடையணும்னு நினச்சி நச்சுக்குடியை நாடுற மாதிரி ஏமாந்து போகிறான். தர்மத்துக்கு விரோதமான மார்க்கத்தில் போகிறபோது ராஜாவோ வேறு பெரிய ஸ்தானத்தில் இருக்கிறவாளோ அவள் சிக்ஷித்து சிக்ஷையை அனுபவிக்கும்படியாக இருக்குது. அவன் காட்டில் போயின்னு இருக்கிற பொழுது ஒரு பெரிய மரம் பிடிச்ச யானை ஒன்று துரத்துன்னு வருது. நடுவில் ஒரு மரத்தில் தேன் கூண்டு இருக்குது, அதுலேருந்து தேன் இப்படி சொட்டுறது. அந்த சொற்ற தேனை அனுபவிக்கணுங்கிறதுக்காக அங்கே நின்றுட்டான். எல்லாம் பின்னாடி மரம் பிடிச்ச யானை வர்றதே ஒரு காலால் ஒரு துவம்சம் பண்ணா அவ்வளோதான், சுக்லபக்ஷ நவமியாக போயிடுமே. அந்த யோஜனைகள்லாம் இல்லை. அந்த மாதிரி மிருத்யூன்னு ஒரு பெரிய மதம் பிடிச்ச யானை துரத்துன்னு வருது. அதை கொஞ்சம் கூட மறந்து போய் கொஞ்சம் கூட ஞாபகம் வச்சுக்காம இந்த அல்ப சுகம் தேன் ஒரு சொட்டு சொட்டுற மாதிரி அல்ப சுகம் இந்திரிய சுகத்தை அனுபவிக்கணுங்கிறதுக்காக இப்படி பாடுபடுறான். இந்த காட்டில் பிரபஞ்சமாக இருக்கக்கூடிய இந்த காட்டில் பத்திரமாக இன்னொரு பக்கத்துக்கு சேஃபாக போய் சேரணும், காட்டை கடந்து போகணும்னா ரகுகணத்வமபிஹ்யத்வனோஸ்யே சந்நியஸ்ததிண்டஹா கிருதபூதமைத்ரஹா அசஜ்ஜிதாத்மா ஹரிசேவயாசிதம் ஞானாசிமாதாய தராதிபாரோ ரகுகணத்வமபிஹ்யத்வனோஸ்யே சந்யஸ்ததண்டகா. நான் தண்டிக்கக்கூடிய ராஜா எனக்கு உரிமை இருக்குன்னு நினச்சியோனோ தண்டிக்கிறேங்கிற எண்ணத்தை ஒதுக்கி வச்சுருட்டார். எல்லா அஜீவராசிகிட்டையும் நட்பு பாராட்டணும், கிருதபூத மைத்ரஹா நட்பு பாராட்டணும், ஆனால் யார்த்தையும் ஈசிக்கப்படாது. அசஜ்ஜிதா ஆத்மா ஹரிசேவயாசிதம் ஞானாசிமா அதாய ததாதிபாரம் யூ ரிக்வயர் எ ஸ்வோ டு கிளியர் எ வே டு கிளியர் தி வேரியஸ் growths in the jungle. அதுக்கு ஒரு கத்தி வேணும், அந்த கத்தி தான் ஞானம். அந்த ஞானம்ங்கிற கத்தி இப்போ மழுங்கி கிடக்கு, அதை ஒரு சாணையில் போட்டு தீட்டணும். ஹரி சேவைங்கிற ஒரு பகவத் சேவைங்கிற சாணையில் போட்டு தீட்டி ஞானாசிமா அதான் எத்ததா திபாரம் நீ கடந்து போயிடுவேன், சம்சாரமாக இருக்கக்கூடிய காடை கடந்து போயிடுவேன்னு உபதேசம் பண்ண. இதை கேட்ட உடனே அப்படியே கண்ணால் கண்ணீர் பெருக்கினால் ரகுகன் கண்ணீர் பெருக்கி அகோஜன் நுஜன்மா கில ஜன்ம சோபனம் எல்லா ஜீவராசிகளுக்குள்ள எத்தனையோ விதமான ஜென்மாக்கள்ல மனுஷ ஜென்மா தானே ரொம்ப வசந்ததா இருக்கு. கிம் ஜன்மபீஸ்வபதேஹி அபி அமுஷ்மின் நயத் ரிஷிகேஷயசக்ருதாத்மனாம் மகாத்மனம் வச்சுத சமாகமாக. தேவலோகத்தில் ஜென்மா கிடைச்சா கூட இந்த மனுஷ ஜென்மாவுக்கு ஈடாகாது. என்ன இந்த மாதிரி மகான்கள் நிறைய பூலோகத்தில் தானே வர,
உங்களை மாதிரி மகான்களை தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியம் மனுஷ ஜென்மா எடுத்ததுனால்தானே கிடைச்சது. உங்களுடைய சரணாரவிந்த பிரசாதத்தால ஹதாங்கசோ பக்தி ரதோக்ஷஜே அமலகா, உங்களுடைய சரணாரவிந்த பிரசாதத்தால என்னுடைய பாபங்கள்லாம் விலகி போயிடுத்து, எனக்கு பகவான்கிட்ட ஒரு பக்தி வரும்படியா நீங்க ஆத்மஸ்வரூபத்தை பத்தி இப்படி உபதேசம் பண்ணேளே. பக்தி ரதோக்ஷஜேமல மௌஹூர்த்திகாத்யஸ்ய சமாகமாச்சமே துஸ்தர்க்க மூலகா அபகதோ அவிவேகா. ஒரே ஒரு முகூர்த்தம் உங்களுடைய சமாகமத்தால உங்களுடைய சந்திப்பால துஸ்தர்க்கத்தால ஏற்பட்டிருக்கக்கூடிய அவிவேகத்தை அடியோட போக்கி வச்சுட்டேடே, இது என்ன ஆச்சரியம் அப்படின்னு சொல்லி நமஸ்காரம் பண்ணாலாம். பெரியவாளுக்கு சின்னவாளுக்கு இந்த நாலு கேட்டகரிஸ் நமஸ்காரம் பண்ணிருக்கார். சிசுக்கள் டாட்லர்ஸ், வட்டுக்கள் உபநயனத்துக்கு தகுந்த வயசுல 8 வயசு குழந்தைகள், யுவாக்கள் 15-20 வயசுல இருக்கக்கூடியவா, ரொம்ப பெரியவா. நமோ மகத்யோஸ்து நம சிசுபியா நமோ யுபியா நம ஆவட்டுபியா ஏ பிராமணாகாம் அவதூத லிங்க சரந்தி தேவ்ய சரந்தி தேவ்யா சிவமஸ்து ராஜ்யாம். அவதூதர்களாக சஞ்சாரம் பண்ணக்கூடிய பிராமணோத்தமர்கள் அவளுக்கு நமஸ்காரம். ராஜாக்களுக்கெல்லாம் க்ஷேமம் ஏற்படணும் இப்படி பிரார்த்திச்சு நமஸ்காரம் பண்ணாள். இப்ப இத்தியேவம் உத்தராமாதா, இந்த கதையை சொல்லக்கூடிய பிரம்மனிஷ்டாள் பரீட்சத்தை பார்த்து உத்தராமாதகான்னு ஒரு சம்போதனம் பண்ணுறாள். உத்தரைய தாயாரா கொண்டவன் அப்படின்னு அர்த்தம். உங்க அம்மா நிறமாச கர்ப்பிணியா இருக்கிற போது பகவானுடைய சரணத்தை போய் சரணாகதி பண்ணாள், அந்த புண்ணியம்தான் உனக்கு இந்த மகானுடைய சரித்திரத்தை கங்கக்கரையில் உட்காந்து கேட்கும்படியான பாக்கியத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி என்னாச்சு இந்த உபதேசம் பண்ணாள். உபதேசம் பண்ணிட்டு இனிமே நீ எங்க வேணா கிளம்பி போய்க்கலாம் அப்படின்னாள். இனிமே இந்த மண்கூண்டு அந்த மண்கூண்டுல ஏறாதுன்னு விட்டா. ஏன்னா ஒரு மண்கூண்டு ராஜா நினைச்சுட்டு இருக்கு, இன்னொரு மண்கூண்டு பல்லக்கு, அதை தூக்கக்கூடிய ஒவ்வொரு ஜீவனும் ஒரு மண்கூண்டாட்டமா இருக்கு. ஒரு மண்கூண்டு இன்னொரு மண்கூண்ட தூக்கிட்டு இருக்குன்னு சொன்னாரோனோ, இனிமே இந்த மண்கூண்டு அந்த மண்கூண்டுல ஏறாதுன்னு விட்டா. இவர் கதை அப்படியே அப்ரப்டா முடிகிறது. இவர் வந்து அபூர்ணவைவ சமுத்திரத்தை போல ஒரே சீரா இருந்தார். இவர் ஒன்றும் மாற்றமே இல்லை. இப்ப ஏற்பட்ட புண்ணிய சரித்திரம் ரகுகணனுக்கு உபதேசம் பண்ணி ஒரு முகூர்த்தத்துல அவனுடைய அவிவேகத்தை முழுக்க போக்கி வச்ச மகானுடைய சரித்திரத்தை சொல்லி கடைசியில பிரம்மனிஷ்டால ஆச்சரியப்படுறேகே மனசாபி மகாத்மனஹா நாஹனுவர்த்மார்ஹதி நிருபஹா மக்ஷிகேவகருத்மதஹா. ரிஷபதேவருடைய புத்திரா இருக்கக்கூடிய இந்த மகானுடைய வழியில வேற ஒருத்தன் பின்தொடர்ந்து நடக்கணும்னு நினைக்க முடியுமா? ஒரு கருடன் பறக்கக்கூடிய இடத்துல ஒரு கொசு பறக்கணும்னு நினைச்சா முடியுமா? மக்ஷிகே வகருத்மதஹா யோ துஸ்தியஜாந்தாரசுதானு சுகிருத்ராஜ்யம் ஹிருதிஸ்பிருஷகா ஜஹு யுவைவ மலபத்து உத்தமஸ்லோகலாலசகா. சின்ன வயசுலயே பத்னி குழந்தைகள் ராஜ்யம் சுகிருத்துகள் எல்லாத்தையும் விட்டு பகவான் ஆராதிக்கணுங்கிறதுக்காக காட்டில் கிளம்பி போயிட்டாளே, புலகாசிரமத்தை கிளம்பி போயிட்டாளே. மானா இருக்கிற போது முதற்கொண்டு பகவானுக்கு நமஸ்காரம் பண்ணி சேதத்தை விட்டாளே. இந்த ஸ்லோகத்தை முன்னாடியே மானா இருக்கிற போது சேதத்தை விடக்கூடிய கட்டம் சொல்லும் போது கனெக்ட் பண்ணி பார்த்தது. இந்த இடத்துல தான் பிரம்மனிஷ்டால் சொல்லிருக்காள், யஜ்யாய தர்மபதயே விதினை புனாய யோகாய சாங்கிய சிரசே பிரகிருதீஸ்வராய நாராயணாய ஹரயே நம இத்யுதாரம் ஹாஸ்யம் மிருகத்வமபி யஸ்தமுதாஜகாரஹ. ஹாஸ்யம் மிருகத்வமபி யஸ்தமுதாஜகார, இப்படி மகான் சரித்திரத்தை சொன்னால். இந்த சரித்திரத்தை இங்க பெரியவா குருவாயூரப்பன் சன்னதியில் போய் 3 தசகங்களில் சொல்லி மகான்களுடைய கிருப்பை என்ன பண்ணாது? முகூர்த்தமா அத்திரேன தவாத்ய சங்காது மோக பிரணஷ்டஸ்து இதிச்சாஹ்ரவீத் சக. ஒரு முகூர்த்தம் உங்களுடைய சங்கமத்தால் என்னுடைய மோகமெல்லாம் போச்சே. விசங்கமானகா அபிவிருத்தராமி, நான் சங்கத்தை கண்டு பயந்துண்டு வெளியில் யாரு காட்டிக்காம சஞ்சாரம் பண்ணுறேன். அதனால அகம்புரா பரதோ நாமராஜா விமுக்த துஷ்ட சுதசங்க பந்தக
ஆராதனம் பகவத ஈகமானகா மிருகோபவம் மிருகசிங்காத் அதார்த்தகா சாமாம் ஸ்மிருதிகி மிருகதேகேபி வீர கிருஷ்ணார்ச்சன பிரபவானோ ஜகாதி அதோகம் ஜனசங்கால் அசங்கா விசங்கமானகா அபிமுதச்சராமி. இப்படி எல்லாம் உபதேசம் பண்ணாலே அந்த உபதேசத்தை கேட்டு அபிவேகத்தை இழந்தான். ஒரே க்ஷணத்தில் இழந்து அவன் அப்படியே ஆத்மனிஷ்டனாக போயிட்டான். மகானுடைய அனுகிரகத்தால் ஆத்மனிஷ்டனாக போயிட்டான் ரகுகணன். இதை சொல்லி கடைசியில் முடிக்கிற போது ஸ்ரீ பட்டபாதரச்சிதஸ்துதௌயா பிரிஹிதிஸ்தபாபூத் மருதாலயேஷ அனந்தராமேண மயா கிருத்தேபி ஸ்தோத்ரே சஜாயேத குரு பிரசாதம். பட்டத்திரி பண்ண நாராயணியத்தில் உனக்கு எந்த பிரியமோ என்ன பிரீத்தியோ அதே பிரீத்தி அடியன் பண்ணியிருக்கக்கூடிய இந்த கிரந்தத்தையும் ஏற்படணும்னு குருவாயூரப்பனை பிரார்த்திச்சு பூர்த்தி பண்ணாள். பெரிய மகானுடைய ஞானியுடைய சரித்திரம் இந்த வரதயோகீஸ்வரர் சரித்திரம். இதை கேட்டவர்களுக்கெல்லாம் வரதயோகீஸ்வரரை போல ஒரு நிலை ஏதாவது ஒரு ஜென்மாவில் சுவாமி அனுகிரகம் பண்ணணும்னு பிரார்த்தனை பண்ணக்கூடிய எண்ணமாவது நமக்கு இப்போ வரணும். நாளைக்கு மேற்கொண்டு இந்த பிரியவர்த்தனுடைய பரம்பரையை பூர்த்தி பண்ணி அதுக்கு மேலே பூகோல ககோல வர்ணனம் நரகயாதனா வர்ணனம் மேலே அஜாமிர சரித்திரம் ஆரம்பிக்கணும். அவகாசத்தை பொறுத்து எல்லாரும் சிரவணம் பண்ணி பரமக்ஷேமத்தை அடைகிறது. அயினி ஜஹுங்கிருதி மாத்திர நிராகிருத்த தூம்ர விலோச்சன தூம்ர சதே சமர விசோஷித சோணித பீஜ சமுத்பவ சோணித பீஜ லதே சிவ சிவ சும்ப நிஷும்ப மகாகப தர்ப்பித பூத பிசாசரதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர் ஷ்டமிதமஷ்டகமதுஷ்டகரணார்கம் ஆததமாதரதமாதிலயசூன்யம் வாதபுரநாதமிமமாதநுஹ்ருதப்ஜே. இங்க பெரியவாளுக்கு ரொம்ப பிரியமான சரித்திரம் இதுன்னு சொன்னேன். அதனால் கோயின்சிடென்ட்லி என்ன இருக்கு, அவளுடைய பெயர் வரக்கூடிய முத்ரா ஸ்லோகம் இன்னைக்கு ஆறாவது ஸ்லோகம் குருவாதபுரீஷ பஞ்சகத்தில் அனந்தராமாக்கியமகி பிரணீதம் ஸ்தோத்ரம் படேஜஸ்து நரஸ்த்ரிகாலம் வாதாலயேஷஸ்ய கிருபாபலேன லபேத சர்வாணி ச மங்களாதி. நாராயண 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 மங்களம் யாதவேந்திராஜ மகனீய குணாத்மனே வாசுதேவ தனுஜாய வாசுதேவாய மங்களம் மங்களோ மஸ்கரீந்திராய மகனீய குணாத்மனே அனந்தராமயத்தகே சவணானந்ததாயினே சுகசாஸ்திரஸ்வரூபாய பாராயண பராயச்ச ராமச்சந்திராஸ்ரயாக்கியாய சம்யமீந்திராய மங்களம் காஞ்சனாந்திரி நிபாங்காஜ வாஞ்சிதார்த்த பிரதாயினே அஞ்சனா பாக்யரூபாய ஆஞ்சநேய மங்களம் கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்த கோவிந்த ஸ்ரீ சத்குரு சுவாமின ஜே ஆஞ்சநேய சுவாமின ஜே. ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மகீம் மகிஷாஹ கோபிராமணேபிய சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தாஹ சுகினோ பவந்து காயேன வாச்சா மனசா இந்திரியைர்வா புத்தியா ஆத்மனாவா பிரகதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி த்வதீயம் வஸ்து கோவிந்தா துப்யமேவ சமர்ப்பகே தேன த்வதங்கிரிகமதே ரதிம் மே எச்ச சாஸ்வதீம் யதக்ஷர பதப்ரஷ்டம் மாத்ரா ஹீனம் துயத் பவேத் தத் சர்வம் க்ஷம்யதாம் தேவ நாராயண நமோஸ்துதே. விசர்கபிந்து மாத்ராச்ச பதபாதாட்சராணி ச நியூனானி சாதிரிக்தானி க்ஷமஸ்வ புருஷோத்தம க்ஷமஸ்வ யதுநந்தனா க்ஷமஸ்வ குருசத்தம க்ஷமஸ்வ ஹரிசத்தம யக்ஞேஷாட்சத கோவிந்த மாதவானந்த கேசவ
கிருஷ்ண விஷ்ணு ரிஷிகேஷ வாசுதேவ நமோஸ்துதே ஸ்ரீஹரயே நமஹ குருவாயூரப்பா சரணம் நாராயண அகில குரோ பகவன் நமஸ்தே வாசுதேவ காமாட்சி குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி குருவர்ய பாதுகே சரணம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். வாதேன சஜதேன ரக்ஷா ரக்ஷந்தாயனி ஓம் ஹர ஓம் ஹர ஓம் ஹர ஓம் ஹர ஓம் ஹர.